நம்ம போன செஷன்ல இது வரைக்கும் பார்த்தோம் 16th chapter முடிச்சிட்டோம் பிரபுஜி. 16th சாப்டர் முடிச்சோம். இப்போ நம்ம இன்னைக்கு 17th சாப்டர் ஆரம்பிக்கிறோம் இல்லையா? இப்போ 16th சாப்டர்ல நம்ம என்னெல்லாம் பார்த்தோம் சுருக்கமா யாரான்னு சொல்ல முடியுமா? சாப்டர்ல எதை பத்தி பார்த்தோம் ஃபர்ஸ்ட் சொல்ல முடியுமா? ஹரே கிருஷ்ணா. டாபிக் என்ன? 16th சாப்டரோட டாபிக் என்ன? தெய்வாசுர சம்பத் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா Okay. பிரபு. அப்ப நம்ம தெய்வாசுர என்னெல்லாம் சம்பத். பார்த்தோம் இதுல? ஓகே. சோ அதுல நம்ம என்னெல்லாம் பார்த்தோம்? மெயின் பண்புகள் டாபிக் பிரபுஜி. சொல்லுங்க. ஓகே. அதுக்கு ஆப்போசிட்டா நல்ல ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்த்தோம்? குணம். ஃபர்ஸ்ட் நல்ல குணம் அது சொல்லுங்க. அப்புறம் தான் அசுர குணம் இல்லையா? ஃபர்ஸ்ட் வந்து நல்ல குணம். அது என்ன? தெய்வீக குணம். நல்ல குணம் சொன்னா தெய்வீக குணம். தெய்வீக குணம். ஆமா, தெய்வீக குணத்தை பத்தி பார்த்தோம். நம்ம எவ்வளவு தெய்வீக குணங்கள் இருந்தது? எவ்வளவு சொல்லியிருக்காங்க பகவத்கீதையில? கிருஷ்ணன் எவ்வளவு தெய்வீக குணம்? 26 பிரபுஜி. சொன்னாங்க இல்லையா? அதுக்கப்புறம் நம்ம அசுர குணங்களை பார்த்தோம். அப்புறம் அசுர குணங்களின் விளைவுகளை பற்றி பார்த்தோம். அப்புறம் வந்து அந்த அசுர குணங்கள் இருந்தால் என்ன நடக்கும்? அப்புறம் தெய்வீக குணங்கள் இருந்தால் மட்டும்தான் நாம் பகவானை சென்றடைய முடியும் அப்படின்ட்டு நம்ம பார்த்தோம் இல்லையா? ஸோ நான் திருப்பி சொல்லிட்டு இருக்கேன். நம்ம இப்போ 18வது சாப்டர் கிட்ட 17வது சாப்டர் கிட்ட வந்துட்டோம். நீ வந்து ஒரு சாப்டர் தான் பாக்கி இருக்கு. இது 17th சேர்த்தா 2 சாப்டர் தான் பாக்கி இருக்கு. கிளாஸ்க்கு வரும்போது நம்ம போன வாட்டி என்ன பார்த்தோம்னு எல்லாம் பார்த்துட்டு வரணும் அட்லீஸ்ட் இல்லையா? அந்த ஸ்லோகங்கள் நம்ம என்ன பார்த்தோம், நம்ம அந்த விளக்க உரை என்ன சொல்றாரு பிரபுபாதர், இதெல்லாம் பார்த்துட்டு வரணும் நம்ம. ஓகே, இனி அடுத்த செஷன்ல இருந்து எல்லாம் பார்த்துட்டு வாங்க. அதனாலதான் நம்ம வந்து ஓகே நம்ம போன செஷன்ல என்ன பார்த்தோம்னு சொல்லும்போது டக்குன்னு எல்லாரும் சொன்னோம். ஓகே, ஒரு பாயிண்ட் சொன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ரொம்ப பிரேயர்ஸ் ஆரம்பிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானத்திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கய चक्षुर्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकथा मह्यं ददाति स्वपदान्तिकम्। हे कृष्णकरुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमस्तुते। सप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपासिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ॐ विष्णुपदाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्तस्वामी इति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणी। श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्तवृंदा। எல்லாரும் हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम हरे हरे। ஹரே கிருஷ்ணா. எல்லா டிவோட்டிஸ்க்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு 17வது சாப்டர் பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா.
ஸோ 17வது சாப்டருடைய டைட்டில் என்ன? தலைப்பு என்ன? ஸ்ரத்தாத்ரே விபாக 17வது யோகா. சாப்டரோட விபாக யோகா, விசுவாசத்தின் பிரிவுகள். விசுவாசத்தின் பிரிவுகள். விசுவாசத்தின் பிரிவுகள். விசுவாசத்தின் பிரிவுகள்னா என்ன? என்ன நமக்கு மனசுல உள்ள தோணுது? இந்த விசுவாசம் எத்தனை வகையா உள்ளது? நம்ம ஒவ்வொரு குணத்துக்கு ஏற்ப ஒரு விசுவாசம் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த 3 குணங்களுக்கு ஏற்ப நம்ம விசுவாசம் மாறும். அந்த விசுவாசத்துக்கு ஏற்ப நம்மளுடைய குணங்கள் இதெல்லாம் நம்ம டீட்டெயிலா இந்த சாப்டர்ல பார்க்க போறோம். ஓகே, ஸ்ரீ ராதா கோவிந்த். ஸோ நம்ம 16th சாப்டர்ல பார்த்தோம். என்ன? தெய்வீகளும் அது மாதிரி அசுர குணங்கள். தெய்வீக குணங்கள் முதல்ல கிருஷ்ணன் சொன்னாரு, அதுக்கடுத்து அசுர குணங்களை பத்தி பேசணும். அப்புறம் அசுர குணங்களுடைய இயல்புகள் என்ன? அது 7வது 20வது ஸ்லோகம் வரைக்கும் பார்த்தோம். அதுல அது குணங்களை பற்றியும் மனோநிலை, அந்த குணங்கள் இருக்கிற ஒவ்வொரு குணங்கள் இருக்கிற மனோநிலை, பர்டிகுலரி அசுர குணங்கள் இருக்கிற மனோநிலை, அவர்களுடைய செயல்பாடுகள், இதெல்லாம் பார்த்தோம் நம்ம. ரைட்? அப்புறம் எப்படி தேர்ந்தெடுக்கிறது, நம்ம என்னத்தை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்ட்டு 21st-24 ஸ்லோகம் வரைக்கும் பார்த்தோம். ஸோ நம்ம இது ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்ன நம்ம பார்த்தோம்னா, நரகத்தின் கதவுகள், 3 வகையான கதவுகள் இருக்கு. அது என்ன? காமம், கோபம், பேராசை, இதெல்லாம். ஸோ இதை தேர்ந்தெடுத்துக்கிறதுக்கு ஒவ்வொருத்தருக்கும் வாய்ப்பு உண்டு. என்ன வேணா தேர்ந்தெடுக்கலாம். அதே மாதிரி பகவானை சென்றடையறதுக்கும் நம்ம தேர்ந்தெடுக்கலாம். ஸோ ஒவ்வொருத்தரும் அவருடைய குணங்கள் இயல்புக்கு ஏற்ப அவர்கள் தேர்ந்தெடுக்கிறார்கள். ஸோ அப்படி பார்க்கும்போது தெய்வீக இது அப்போ அதுக்கேற்ற மாதிரி நம்ம என்ன பார்த்தோம்? தட் இஸ் அசுர குணங்கள். இந்த 26 குணங்கள் தெய்வீக குணங்களுக்கு அப்பாற்பட்டது எல்லாமே அசுர குணங்கள் தான். அந்த அசுர குணங்கள் நம்ம கைவிட்டு தட் இஸ் தெய்வீக குணங்களை கடைபிடித்து பகவானில் நாம் லயித்தோம் என்றால் பகவானை சென்றடைய முடியும் அப்படின்ட்டு நம்ம 16வது அத்தியாயத்துல பார்த்தோம். இப்போ 17வது அத்தியாயத்தை நம்ம அதோட சுருக்கம் அப்படின்னு சொன்ன ஒரு கண்ணோட்டம் என்னது? தட் இஸ் இந்த ஃபர்ஸ்ட் 2 ஸ்லோகம் இருக்கு இல்லையா? அதுல தத்துவம் பார்க்க போறோம் நம்ம. என்ன? குணங்கள் அடிப்படையான வகைப்பாடுகள். ஸோ இந்த 3 வகை குணங்கள் இருக்கு. அந்த குணங்களுக்கு இருக்கிற வகைப்பாடுகள் என்னன்னு பார்க்க போறோம். அப்புறம் நம்ம 3வது ஸ்லோகத்துல இருந்து 22வது ஸ்லோகத்துக்கு என்ன பார்க்க போறோம்னா, வாழ்வு முறையை நாம் சொல்றோம். என்னெல்லாம் வாழ்வு முறை பார்த்தோம்னா, என்ன உணவு, இந்த 3 குணங்கள் இருக்கிறவங்க அவர் என்னெல்லாம் உணவு உண்கிறார்கள், அவர்கள் அவர்கள் நடத்தை என்ன, அவர்களோட மனக்கட்டுப்பாடு எப்படி இருக்கிறது, அவர்களோட பேச்சு எப்படி இருக்கும், அவங்க எப்படி யாகங்கள் செய்வார்கள், அவர்கள் நம்பிக்கை வழிபாடெல்லாம் எப்படி இருக்கும், இந்த மாதிரி எப்படி தானம் செய்வார்கள், இதெல்லாம் 3வது ஸ்லோகத்திலிருந்து 22வது ஸ்லோகம் வரைக்கும் பார்ப்போம். அப்புறம் என்ன, 23லேருந்து 28 வரைக்கும் இந்த ஸ்லோகங்கள்ல என்ன பார்க்க போறோம்னா, ஓம் தத் சத் என்பது முக்கியத்துவம். ஓம் தத் சத் அப்படின்னா அது முக்கியத்துவம் என்னன்னு பார்ப்போம். அதே மாதிரி நான் செய்வதெல்லாம் நானே செய்கிறேன் என்னும் உணர்வும் நமக்கு அதுல இருந்து புரியும். நம்ம இந்த ஒவ்வொரு குணங்களினால்தான், அதன் இயல்பினால்தான் நம்ம ஒவ்வொரு நம்மளுடைய செயல்கள் எல்லாம் ஒவ்வொரு மாதிரி இருக்கிறது என்பதை நாம் பார்ப்போம். இதுதான் 17வது சாப்டருடைய. இப்ப நம்ம இந்த செக்ஷன்ஸ் பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் 2 ஸ்லோகங்கள் கொள்கை, அப்புறம் வாழ்க்கை முறையின் அம்சங்கள் 3லேருந்து 22, அதே மாதிரி 23 28வது ஸ்லோகத்துல முடிவு பார்க்க போறோம். ஓகே, தத்துவம் 1 2 ஸ்லோகம். இது யாரு படிக்கிறீங்க? அமராவதி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. படிக்கிறீங்களா? அமராவதி மாதாஜி இல்லனா பாக்யலட்சுமி யாரும் படிக்கலையா? மாதாஜி ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் பாக்யலட்சுமி மாதாஜி படிச்சிருங்க மாதாஜி. சரி, லலிதா மாதாஜி படிங்க மாதாஜி. அமராவதி படிங்க, அமராவதி மாதாஜி படிங்க. அர்ஜுன உவாச ஏ சாஸ்திர விதிம் உத்ஸ்ருஷ்ய யசேந்தே
இச் ரத்த யான் விதா தேசாம் நிஷ்டாது கா கிருஷ்ண சத்வம் ஆகோ ரச் தமக. அர்ஜுனன் வினாவினான், கிருஷ்ணரே, சாஸ்திரங்களின் விதிகளை பின்பற்றாமல் தங்களது கற்பனைக்கேற்ப வழிபடுவர்களின் நிலை என்ன? அவர்கள் இருப்பது சத்துவ குணத்திலா, ரஜோ குணத்திலா அல்லது தமோ குணத்திலா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ என்ன சொல்றாங்க, அர்ஜுனன் கேள்வி கேட்கிறார். அர்ஜுனன் வினவினான், கிருஷ்ணரே, சாஸ்திர விதிகளை பின்பற்றாமல் தங்களது கற்பனைக்கு ஏற்ப வழிபடுவர்கள் இல்லை என்ன? அவர்கள் இருப்பது சத்துவ குணத்திலா, இல்ல ரஜோ குணத்திலா, இல்ல தமோ குணத்திலா அப்படின்ட்டு ஒரு கேள்வி கேட்கிறார். ஸோ இதே கேள்விதான் வந்து பாத்தீங்கன்னா, இப்போ இருக்கிற இந்த நாட்டில் இருக்கிற சோகால்டு ஞானிஸ், சோகால்டு வந்து சயின்டிஸ்டா இருக்கட்டும், இப்போ நம்மளே இருக்கட்டும், நம்ம வந்து கிருஷ்ணர் கான்சியஸ்னஸ் வர்றதுக்கு முன்னாடி ஓகே கிருஷ்ணர் தான் எல்லாம் செஞ்சாரு, இல்லை வந்து கடவுள் வந்து இப்படி செய்யறாரு அப்படின்னு சொன்னா ப்ரூஃப் இருக்கா அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி பகுத்தறிவுன்னு சொல்லி சிலவங்க எல்லாம் இருக்காங்க, ப்ரூஃப் இருக்கா, எப்படி நான் நம்புறது அப்படின்ட்டு. ஸோ சயின்ஸ்ல வந்து பார்த்தோம்னா எல்லாத்துக்கும் ஒரு ப்ரூஃப் இருந்தால் தான் அவங்க நம்புறாங்க, ப்ரூஃப் இல்லாதது நம்ப மாட்டாங்க. ஸோ ப்ரூஃப் எப்படி கிடைக்கும்? ஒவ்வொருத்தருக்கு இன்னைக்கு எனக்கு ஏதோ ஒரு டாப்பிக்கை பற்றி தெரிஞ்சாதான் எனக்கு அது மேல அறிவு இருக்கு இல்லையா, எனக்கு அதை பத்தி தெரியும். எனக்கு அதை பத்தி ஒரு அறிவுமே இல்லைன்னா எனக்கு எப்படி நான் எங்க ப்ரூஃப் கொண்டும் அதை பத்தி நான் வந்து எங்க நான் டிஸ்கஸே பண்ணுவேன் இல்லையா? ஸோ எனக்கு தெரியாததை பத்தி வந்து கேட்டு அதுக்கு ப்ரூஃப் கேட்டா நான் என்ன பண்ணுவேன்? அதுக்கு வந்து என்னுடைய அறிவின்மை தான். அதுதான் இங்கிலீஷ்ல ஃப்ளையிங் ஸ்பெகட்டி மான்ஸ்டர் அப்படின்ட்டு போட்டு ரைட்ல பாத்தீங்க. இது என்ன உங்களுக்கு பார்த்தா என்ன தெரியுது? இது என்ன? இந்த படத்தை சொல்ல முடியுமா யாராச்சும் என்னன்ட்டு? என்னவா தெரியுது உங்களுக்கு? படத்தை பார்க்கணும் என்ன தெரியுது? ஜஸ்ட் பார்க்கும்போது என்ன தெரியுது? எதை மாதிரி இருக்குது பார்க்கும்போது? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. இந்த பக்கங்கிறது 2 ட்ரையாங்கிள்குள்ள ஒரு எஸ் தெரியுது சயின்டியாலஜில. அது சயின்டியாலஜி. இந்த பக்கத்துல ஏதோ ஒரு ரெண்டாவது ஏதோ 2 எக் இருக்கிற மாதிரி அடைக்காக்குற மாதிரி தெரியுது ஏதோ. ஓகே, சரியா பேர்ல அதோடைய இது இருக்கு. அதுல இருக்கு இது 2 மாம்சம். கரெக்ட். ஸ்பெகட்டி. ஸோ அந்த ஸ்பெகட்டி அப்படின்னு சொன்னா என்னன்னா, நம்ம நூடுல்ஸ் மாதிரி நம்ம இந்த இதெல்லாம் இருக்கு இல்லையா, நம்ம சேமியா சொல்லுவோம் இல்லையா, நூடுல்ஸ் மாதிரி இருக்கிறது அதுதான் ஸ்பெகட்டி. ஃபாரின்ல அதெல்லாம் ஸ்பெகட்டின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம இந்த இட்டாலியன்ஸ் டிஷ் அது நம்ம நூடுல்ஸ் மாதிரி இருக்கும். ஸோ இந்த நூடுல்ஸ் எப்படி இருக்கு, ஒரு லம்பா இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நூடுல்ல அது மேல என்ன பண்றாங்கன்னா 2 மாம்ச துண்டம் வச்சிருக்காங்க இங்க. அதே மாதிரி வந்து அதுக்கு 2 கண்ணெல்லாம் போட்டு இது வந்து மான்ஸ்டர் மாதிரி இருக்கு அப்படின்ட்டு ஃப்ளையிங் ஸ்பெகட்டி மான்ஸ்டர் அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. அப்படின்னு என்ன சொல்றேன்னா, இந்த ஃப்ளையிங் ஸ்பெகட்டி மான்ஸ்டர் வந்து சொல்றது நீங்க எல்லாரும் கேட்கணும். எப்படின்னா, நீங்க வந்து எல்லா ரிலிஜன் வந்து ஒவ்வொன்றும் சொல்லுது இல்லையா, அதெல்லாம் நம்புறீங்க இல்லையா? அதே மாதிரி என்னுடைய ஒருத்தர் சொல்றாரு அங்க ஃபாரின்ல, அது என்ன சொல்றாரு, நான் இந்த ஸ்பெகட்டி இருக்கு, இந்த ஸ்பெகட்டி மான்ஸ்டர் வந்து இதெல்லாம் சொல்லுது, அதோட ரிலிஜன் நானு அப்படின்னு சொல்லிட்டான். அவர் பேரு பாபி ஹெண்டர்சன் அப்படின்ட்டு அவரு. இங்க அது அமெரிக்கால கன்சாஸ்ல இருக்காரு அவரு. அவர் வந்து பார்த்துட்டு என்னுடைய ரிலிஜன் வந்து இந்த மாதிரி ஃப்ளைங் ஸ்பெகட்டி, இந்த ஃப்ளைங் ஸ்பெகட்டி இதெல்லாம் சொல்லுது அப்படின்ட்டு அவரு சொல்றாரு. ஸோ அவர் இதை கண்டுபிடிச்சு இது மாதிரி ஒரு கான்செப்ட் சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, தட் இஸ் மக்கள் கிட்ட இந்த மூட நம்பிக்கையை பற்றி பேசுறதுக்கும், 2வது வந்து ஒரு அடிஸ்தானம் இல்லாத காரியங்களை பேசுறதுலயும் வந்து அதை வந்து ஹைலைட் பண்றதுக்கு தான் அவர் சொன்னார் SFSM அப்படின்னு, ஃப்ளைங் ஸ்பெகட்டி மான்ஸ்டர் அப்படின்ட்டு. ஸோ இது நம்ம பகவத்கீதையோட கம்பேர் பண்ணும்போது, நம்மளுடைய பகவத்கீதை படிச்சுட்டு இருக்கோம், அர்ஜுனர் கேட்கிறாரு அந்த கேள்வியோட கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது என்னன்னா, தட் இஸ் பகவத்கீதை என்ன சொல்லி, கிருஷ்ணர் என்ன சொல்லி இருக்காரு, தத்வித்தி பிரணிபாத்தம்
பரிப்பிரஷ்னாய சேவையா. தட் இஸ் உண்மையை அப்ரோச் த ட்ரூத் பை ஹம்பிள் என்கொயரி. தட் இஸ் நம்ம உண்மையை வந்து பணிவுடன் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. யார்கிட்ட இருந்து? ஒரு குரு கிட்ட இருந்து, இல்லையா? ஒரு குரு கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கோங்க. நான் சொல்றதை நீங்க டைரக்டா எடுத்து ஏத்துக்க வேணாம், நீங்க எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க அப்படின்ட்டு பகவானே சொல்றாரு. ஸோ அதனாலதான் சொல்றோம், பகவத்கீதையும் நம்ம இதிகாசங்கள் புராணங்கள்லாம் ஒரு சயின்ஸ் தான்ட்டு. அதை பத்தி தெரியாதவங்க அதை பத்தி எப்படி வேணா பேசிட்டு போகும். அதனாலதான் வந்து இவங்களே, தட் இஸ் இப்போ வெளிநாட்டில் இருக்கவங்களே வந்து கம்பேர் பண்ணிருக்காங்க. ஓகே, அது மாதிரி வந்து சிலவங்க இப்போ இந்த ஃப்ளைங் ஸ்பெகட்டி வந்து அவரு ஒரு சட்டையர்னு சொன்னா இதை ஒரு ஒரு என்ன சொல்றது, சட்டையர் சொல்றது எக்ஸாக்ட் வேர்ட். சட்டையர்னா ஒரு மூட நம்பிக்கையை வந்து பிரதிபலிக்கிறதுக்கு தான் வந்து அவரு இந்த கான்செப்டை ஒருத்தர் அந்த பாபி ஹேண்டர்சன் சொல்லியிருக்கார். ஸோ நம்மளுடைய பகவத்கீதையை வச்சு பார்க்கும்போது அது ஒரு பிரமாணம், சாஸ்திர பிரமாணம். மூட நம்பிக்கை ஒன்று இருக்கு, சயின்டிபிக் ட்ரூத் இருக்கு. சயின்டிபிக் ட்ரூத்னா எல்லாத்துக்கும் ஒரு பேஸ் இருக்கும். அந்த பேஸ் எப்படி எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியிருப்பாங்க, இல்லை வந்து எக்ஸ்பீரியன்ஸ்னால அவங்க சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி தான் பகவத்கீதையும் நம்மளுடைய வேதங்களும் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சாஸ்திர பிரமாணங்கள். ஸோ அந்த பகவத்கீதையில சொல்லியிருக்காங்க இல்லையா, 16.24 தஸ்மஸ் சஸ்திரம் பிரமாணம் தே அப்படின்ட்டு பகவத்கீதையிலே சொல்லியிருக்கார் கிருஷ்ணர். அப்படின்னு என்ன, இது வந்து நம்மளுடைய ஏதோ ஒரு என்ன சொல்றது, ஒரு வியாக்கியானம் ஆன்மீக கிடையாது. விஞ்ஞானம் சொல்லலாமா இதெல்லாம் பிரபுஜி? பிரமாணம், ஆன்மீக விஞ்ஞானம். ஆன்மீக விஞ்ஞானம் தான் அது. இது கண்டிப்பா வந்து விஞ்ஞானம் தான் அது. நம்ம எப்படி வாழ வேண்டும் என்று சொல்றது தான் அது. ஆன்மீகம் மட்டும் கிடையாது. நம்மளுடைய எப்படி இந்த பௌதிக நிலையில் இருந்து கொண்டு பகவானை சென்றடைய இருக்கக்கூடிய விஞ்ஞானம் தான் அது. அதுதான் அவங்க சொன்ன பிரமாணம். இது நான் யாரும் சும்மா யாரும் சொன்னது கிடையாது. பிரமாணம் சொன்னா அதை பத்தி தெரிஞ்சவங்க வந்து பரம்பரை வழியாக எல்லாருக்கும் எடுத்துரைக்கப்பட்டது. பரம்பரை வழியாக எடுத்திருக்கப்பட்டது அப்படின்னு சொல்ல போது ஒவ்வொருத்தரும் சொந்த வியாக்கியானம் கிடையாது. ஸோ இந்த FSM இருக்கு இல்லையா, இந்த ஃப்ளைங் ஸ்பெகட்டி மான்ஸ்டர் அப்படின்ட்டு. ஸோ அதை நம்ம மற்றவங்க வந்து வேற மாதிரி எடுத்தாலும் வந்து அந்த ஃப்ளைங் ஸ்பெகட்டி மான்ஸ்டர் வந்து அதுல இருந்து நம்மளுடைய வேதங்களையும் பகவத்கீதையும் கம்பேர் பண்ணும்போது நம்ம பகவத்கீதையும் வந்து கிளியரா இதுதான் சொல்லுது, எல்லாத்துக்கும் ஒரு அடிஸ்தானம் உண்டு. யாரு சொன்னாலும் நீங்க அப்படியே எடுத்துக்காதீங்க, பரம்பரை வழியாக வரக்கூடிய அந்த குரு கிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் பிரமாணம். ஸோ சப்த பிரமாணம். இதெல்லாம் இன்னும் ஒரு 6-7 ரீசன் சொல்லிட்டே போகலாம். ஸோ இந்த பேஸ் இது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னாவே நமக்கு தெரியும், நம்ம இந்த பகவத்கீதையும் பாகவதம் இதிகாசங்கள் புராணங்கள்லாம் வந்து சும்மா ஏதோ கதை புக் கிடையாது. அதே மாதிரி நம்ம இப்போ படிக்கிறதும் வந்து இந்த கிளாஸ்ல படிக்கும்போது வந்து இது ஏதோ ஒரு கதை கேட்குற மாதிரியும் கேட்கக்கூடாது. இது பவ்யமா இது நம்மளுடைய வாழ்க்கையை பத்தி நம்ம தெரிஞ்சுட்டு இருக்கோம். அது ஸோ அதனால அந்த அளவுக்கு நம்ம வந்து நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து இந்த பகவத்கீதையும் பாகவதம் நம்ம கிரந்தங்கள் எல்லாம் சீரியஸாக நம்ம எடுத்துக்கணும் அப்படின்ட்டு. ஸோ அர்ஜுனா தான் கிருஷ்ணரே சாஸ்திரங்கள் விதி பின்பற்றாமல் தங்கள் கற்பனைக்கு ஏற்றதான் அந்த ஃப்ளைங் ஸ்பெகட்டி மாஸ்டர் இல்லை. அவர்கள் நிலை என்ன? அவர்கள் இருப்பது சத்துவ குணத்துல, ரஜ குணத்துல, சம குணத்துல, என்ன குணத்துல இருக்காங்க அப்படின்னு கேட்கிறார். ஓகே, என்னன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ 17.2 3 சேர்ந்து வாசிங்க. யாரு வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. வாசிங்க. ஹரே கிருஷ்ணா வாசிக்கவா பிரபுஜி? வாசிங்க மாதாஜி. பாக்யலட்சுமி மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ பகவான் உவாச்ச ஸ்ரீவிதா பவதி ஸ்ரத்தா தேஹினாம் சா ஸ்வபாவஜா சாத்விகி ராஜசி சைவ தாமசி சேதி தாம் சுணு. சத்வானுரூபா சர்வஸ்ய ஸ்ரத்தா பவதி பாரத ஸ்ரத்தாமயோ அயம் புருஷோ யோ யச்ரத்த ச ஏவ ச. ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தமரான மூலர் கடவுள் கூறினார், உடல் பெற்ற ஆத்மாவின் சுவாபத்திற்கு ஏற்ப அவனது நம்பிக்கை சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம் என்று 3 வகையாக பிரிக்கப்படலாம். இனி இவற்றை பற்றி கேட்பாயாக. வர்தனின் மைந்தனே,
பல்வேறு இயற்கை குணங்களுக்கும் கீழான இருப்பிற்கும் ஏற்ப ஒருவன் குறிப்பிட்ட நம்பிக்கையை விருத்தி செய்கிறான். உயிர்வாழி அவனுடைய குணங்களுக்கு ஏற்பவே ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கை உடையவனாக கூறப்படுகிறான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம இப்ப பார்த்ததுதான் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், உடல் பெற்ற ஆத்மாவின் சுபாவத்திற்கு ஏற்ப. எப்படி? உடல் பெற்ற ஆத்மா, அப்ப நம்ம மனித பிறவி எடுத்துட்டோம். அந்த ஆத்மா, இந்த உடல் இருக்கு, ஆத்மாவுக்கு உடல் இருக்குல்ல, சூக்ஷ்ம உடலும் இருக்கு, ஸ்தூல உடலும் இருக்குது. அந்த ஆத்மாவின் சுபாவத்திற்கு ஏற்ப அவனது நம்பிக்கை சத்துவகுணம், ரஜோகுணம், தமோ குணம் என்று 3 வகையாக பிரிக்கப்படலாம். இனி இவற்றை பற்றி கேட்பாயாக அப்படின்னு சார். என்னத்தை கேட்கணும் சார்? பரதன் மைந்தனே, பல்வேறு இயற்கை குணங்களுக்கு கீழான இருப்பிற்கு ஏற்ப ஒருவன் குறிப்பிட்ட நம்பிக்கையை விருத்தி செய்கிறான். உயிர் வாழி அவனுடைய குணங்களுக்கு ஏற்ப ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கையை உடையவனாக கூறப்படுகிறான். இது நம்பிக்கை. தட் இஸ், ஒவ்வொருத்தரும் எப்படி அந்த குணத்துக்கு ஏற்ப அவர்கள் செயல்படுகிறார்கள் என்பது நம்ம இதில் பார்க்கிறோம். அதில் நமக்கு தெரியும் தமோ குணம் அப்படின்னா என்ன. கண்டிப்பாக இந்த வேதங்களுக்கு புறம்பானது, செய்யக்கூடாத செயல்களை நாம் அறக்க குணம் எல்லாம் அதே மாதிரிதான் நம்மளுடைய இப்போ ரஜோகுணத்தில் இருக்கிறவங்க எப்படி பண்ணுவாங்க? அவங்க பேராசை, காமா இல்லையா, பேராசை உடையவராக இருப்பாங்க. அவர்கள் மேக்சிமம் இது வரைக்கும் போகலாம் சொர்க்கம். இந்திரர் கூட அவருக்கு வந்து ஆசை இருக்கு இல்லையா, இந்த ஆள வேண்டும் அப்படின்ட்டு. அப்படி இருக்கும், இந்த ஆசை இருக்கும்போது மேக்சிமம் அவங்களுக்கு சொர்க்கலோகத்துக்கு மேல போக முடியாது. அதற்கு மேல வந்து சத்துவ குணத்தில் இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு ஞானம் இருக்கும். ஞானம் சொல்லுவோம், பகவானை பற்றி அவங்களுக்கு தெரியும். அதே மாதிரி பகவானில் சென்று முக்தி அடைய வேண்டும் என்று தெரியும். ஆனால் அந்த முக்தி நிலை வந்து ஒவ்வொரு நிலை இருக்கு இல்லையா. தட் இஸ் அவங்களுடைய ரியலைசேஷனுக்கு ஏற்ப, தட் இஸ் பிரம்ம ஜோதியில இருக்கட்டும், இல்லை வந்து அதை விட கூடுதல் ரியலைசேஷன் யோகி நிலையில இருந்தால் அவனுக்கு பரமாத்மா, பகவான் நிலையில இருந்தால் பக்தனா இருக்கும்போது தான் பகவான் நிலையை அடைய முடியும். ஸோ ஞானி எங்க இருக்காருன்னா பிரம்ம நிலை வரைக்கும் தான் போக முடியும். அதுதான் இங்க அமைச்சிருக்கின்றதுல. ஆனால் ஒரு பக்தன் அவர் என்ன செய்யறாரு? அவரு சத்துவகுணம் இல்லை, அதற்கு மேல இருக்கிற சுத்த சத்துவத்தில் செயல்படுகிறார். அப்போ அவருக்கு பக்தியில் ஈடுபடுகிறார். இப்போ பக்தி வந்து பக்தியின் உன்னத நிலையான பிரேம பக்தி அடைகிறார். அப்பொழுது பிரேம பக்தி இருக்கும்போது என்ன, கிருஷ்ணர் மட்டும்தான் மனதில் இருக்கிறார். மனதில் நிறைந்து கிருஷ்ணர் மட்டும்தான் அவர்களுக்கு தெரியும், வேற எதுவுமே இருக்காது. அந்த நிலையில வந்து பியூர் பக்தர் ஆகும்பொழுது கிருஷ்ணரை சென்றடைகிறார் அப்படின்ட்டு நம்ம பார்க்கிறோம். ஸோ கிருஷ்ணரோட பதில் என்ன அப்படின்ட்டு பார்க்கறது என்னன்னா, ஒருவர் வேதங்களை பின்பற்றவில்லை என்றால் அவர் சத்துவ, ரஜோ மற்றும் தமோ குணத்திலான இயற்கை உந்தல்களையே பின்பற்றுவார். வேத நெறிப்படி நடக்காவிட்டால் அவர்கள் இந்த ஏதாவது முக்குணங்கள்ல வந்து அவர்கள் நிலைந்திருப்பார்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இங்க ஒரு கேள்வி எல்லாருக்கும், வேதங்கள் எதை பற்றி கூறுகின்றன? வேதங்களுடைய ஆப்ஜெக்டிவ் என்ன? என்ன நினைக்கிறீங்க நீங்க? வேதங்கள் வந்து என்னத்தை எதை பற்றி உரைக்கின்றன? பகவான் பரமபுருஷர், அவரை எப்படி சென்றடைய வேண்டும், அவருடைய மகிமைகள் என்ன, அதை தான் நம்ம வேதங்கள் எல்லாம் நமக்கு உரைக்கின்றன. ஸோ வேதங்களை பயில்வது அதனால்தான். ஸோ வேதங்களை தெரிந்தால், வேதங்கள் வழி பின்பற்றினால் நாம் பகவானை சென்றவன் அடைவோம். ஸோ வேத முறைப்படி நாம் வாழ வேண்டும். அதனால்தான் இங்க சொல்றாங்க கிருஷ்ணனுடைய பதில்ல, ஒருவர் வேதங்களை பின்பற்றவில்லை என்றால் அவர் சத்துவ, ரஜோ மற்றும் தமோ குணத்திலான இயற்கை உந்தல்களே இருப்பார். இந்த ஒவ்வொரு குணமும் வந்து ஒவ்வொரு விதத்துல அந்த உயிர் வாழியை உந்தும். ஸோ அந்த உந்தல்களில் தான் இருப்பாரே தவிர அந்த உந்தல்களிலிருந்து வெளிப்பட்டு பகவானை சென்றடையறதுக்கு வாய்ப்பில்லை அப்படின்னு நமக்கு தெரிவித்துவிட. ஸோ நல்ல விஷயம் என்னவென்றால், ஒருவர் தனது நிலையை கீழ்குணங்களுக்கு இருந்து சத்துவ குணங்களுக்கு ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஆத்மீக குருவை ஏற்று
அவர் அறிவுரைகளை பின்பற்றுவதன் மூலமாக மாற்றிக்கொள்ள முடியும். கிருஷ்ணன் பதில் சொல்றாரு. இந்த அர்ஜுன் கேட்கிறார் இல்லையா, அந்த மாதிரி மற்ற இந்த 3 குணங்களில் இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. அவர்களுக்கும் வந்து உயர்ந்த நிலை அடைய முடியுமா அப்படின்னு கேள்வி பதில் சொல்றாரு. இதுல நல்ல விஷயம் என்னவென்றால், ஒருவர் தனது நிலையை கீழ்குணத்திலிருந்து, இது ரஜோத்தமோ தத்துவ குணம் கூட கீழ்குணம், ஏன்னா முழுமை கிடையாது. ஏன்னா அவர்களுக்கு பிரம்ம ஜோதி வரைக்கும் தான் போய் செல்ல முடியும். கீழ்குணத்திலிருந்து சத்துவ குணத்திற்கு ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை ஏற்று அவருடைய அறிவுரைகளை பின்பற்றுவதன் மூலமாக மாற்றிக்கொள்ள முடியும். ஒரு ஆன்மீக குருவினை ஏற்ற அவருடைய வழிப்படி நாம் நடந்தோம் என்றால் நாம் சத்துவ குணத்துக்கு சென்றடையலாம். அதே மாதிரி சுத்த சத்துவத்துக்கும் நாம் சென்றடையலாம். அப்பொழுதுதான் நாம் பகவானை சென்றடைய முடியும் அப்படின்ட்டு ரொம்ப கிளியரா பகவான் சொல்றாரு. ஓகே, இப்போ நம்ம அடுத்தது என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, தட் இஸ் வாழ்க்கை முறையின் அம்சங்கள். பிகாஸ் நம்ம 3வது ஸ்லோகத்து 22 வரைக்கும் வாழ்க்கை முறையை பற்றி பார்க்க போறோம். இதுல உணவு இல்லையா, உண்ணுகின்ற உணவு, செய்கின்ற செயல்கள், எப்படி யஜ்னம் பண்றோம், தானம் பண்றோம், எப்படி சேவை செய்யறது, என்ன பேச்சு எப்படி பேசுறோம், இதை பத்தி எல்லாம் நம்ம இப்போ பார்க்க போறோம். ஓகே, வாழ்க்கை முறையின் அம்சங்கள் என்னன்னா இதெல்லாம் தான். ஏன்னா 7 வகையான அம்சங்கள் உண்டு. நம்பிக்கை அப்படின்னு ஒவ்வொரு குணத்திலையும் அவர்கள் என்னென்ன மாதிரி உணவு உண்பார்கள், அவர்கள் எப்படி யாகம் செய்வார்கள், அவர்களுடைய நடத்தை எப்படி இருக்கும், பேச்சு எப்படி இருக்கும், அவருடைய மனக்கட்டுப்பாடு எப்படி இருக்கும், தானம் எப்படி செய்வார்கள், இதெல்லாம் நம்ம பார்க்கறது. 7 வகையான அவர்களுடைய என்னது வாழ்க்கை முறை அம்சங்களை பற்றி நாம் பார்க்க போறோம். ஓகே, ஸோ நம்பிக்கை வழிபாடு என்பது 3ல இருந்து 7வது இப்படி எப்படி இங்க 3 யாரெல்லாம் அந்த 3 பிரபுஜி வாய்ஸ் கிளியரா வரலைங்க பிரபுஜி. வாய்ஸ் பிரேக் ஆகுது. ஏன் எல்லாரும் ரொம்ப சைலண்ட்? உங்க வாய்ஸ் பிரேக் ஆகுது. இன்டர்நெட் ப்ராப்ளமா இருக்கும் மாதாஜி. இப்போ ஜாயின் ஆயிடுவாங்க, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம். ஓகேவா? கிளியரா இருக்கா? You are audible. Not audible. You are audible. கேக்குதுங்களா? கேக்குது பிரபுஜி, ஆனா ஸ்கிரீன் ஷேர் ஆகல பிரபுஜி. ஸ்கிரீன் ஷேர் பண்ணல நான். ஓகே கேக்குதா? ஓகே பிரபுஜி, வாய்ஸ் நல்லா கேக்குது பிரபுஜி. ஓகே, ஷேர் பண்றப்போ அதனாலதான் I was wondering என்ன யாரும் ஒன்னும் ரெஸ்பாண்டே பண்ணலையே அப்படின்ட்டு ஷேர் பண்றேன். தெரியுதுங்களா? அப்போ
பிரபுஜி அந்த நம்பிக்கையின் 7 பிரிவுகள் அது போட்டீங்க, அதை தெரியுதுங்க பார்த்தேன். பிரபுஜி. விபீஷணன், ராவணன், ஹரே கிருஷ்ணா. கும்பகர்ணன். தெரியுதா? விபீஷணன், ராவணன், கும்பகர்ணன். தெரியும் பிரபுஜி. இப்ப கிளியரா இருக்கு பிரபுஜி. இருக்கு பிரபுஜி. Okay. விபீஷணன், ராவணன், கும்பகர்ணன். இது ஆ correct, correct. Correct, correct. விபீஷணன் பிரபுஜி மறுபடியும் வாய்ஸ் பிரேக் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, இப்ப கேக்குதா? கேக்குது பிரபுஜி. கேக்குதுங்க பிரபுஜி. ஓகே, நான் வந்து வீடியோ ஆன் பண்ணல. வீடியோ ஆன் பண்ணாம கனெக்டிவிட்டி ப்ராப்ளம் சொல்றதுக்கு பேண்ட் வித். ஸோ நான் வீடியோ ஆன் பண்ணாம நான் பேசுறேன். ஓகே, ஹரே கிருஷ்ணா. சாரி, இது ஷேர் பண்றோம் ஸ்க்ரீனு. ஓகே, நம்ம பார்த்தோம். இப்போ இந்த 3 பேர் விபீஷ்ணர், ராவணன், கும்பகர்ணன் பார்த்தோம். விபீஷ்ணன் எந்த குணத்தில் இருக்காரு? சாத்வீக குணம் பிரபுஜி. அடுத்தவர் சத்வகுணம். சத்துவகுணம். ஓகே, இவரு இவர் வந்து ரஜோகுணம். தாமஸ் குணம். கும்பகர்ணன் தமோ. ரஜோகுணம். ஓகே. கும்பகர்ணன் ரஜோகுணம். இல்ல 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 நேர ராவணன் வந்து ரஜோகுணம், கும்பகர்ணன் தமோகுணம். தமோகுணத்தில் லேசியா இருப்பாங்கல்ல, தூங்கிட்டு இருப்பாங்க, லேசியா இருப்பாங்க, தான் அவர் வந்து கும்பகர்ணன். ராவணன் வந்து எல்லாத்தையும் வந்து நான் வந்து எல்லாரை விட வந்து ஆட்சி எனக்கு வேணும், அதே மாதிரி எனக்கு வந்து அவருக்கு பெண்ணாசை பொன்னாசை எல்லாம் இருந்தது இல்லையா. ஸோ அதனால வந்து அவர் ஆமா. ரஜோகுணம். ஓகே, ஸோ நாம் செய்யும் பற்பல தேர்வுகள் மொத்த விளைவு நாம் யாருக்கு நம்ம எப்படி நம்ம தேர்வு பண்றோம் ஒவ்வொரு இயல்பினை நம்மளுடைய இந்த லிமிட்டட் பார்த்தோம் போன இதுல சாப்டர்ல. நம்மளுக்கு எல்லாம் இருக்கக்கூடிய அந்த லிமிட்டட் இண்டிபெண்டன்ஸ் இருக்கு இல்லையா, பகவான் நாம் கழித்திருக்கிற அந்த சின்ன அந்த ரீதியிலான இருக்க அந்த சுதந்திரத்தை நம்ம உபயோகப்படுத்துறது வந்து எப்படியோ அதற்கு ஏற்ற மாதிரி நம்ம இயல்பு நமக்கு வருகிறது. ஸோ நம்ம தேர்வு செய்யும் பற்பல செயல்கள் எப்படி நம்மளுடைய குணங்களுக்கு ஏற்ப அந்த குணங்களை நம்ம எப்படி நம்ம தேர்ந்தெடுக்கிறோம், நம்மளுடைய அந்த லிமிட்டட் ஃப்ரீடம் வழியாக. ஸோ அதனால என்ன பண்ணோம், நம்ம லிமிட்டட் ஃப்ரீடத்தை யூஸ் பண்ணி பகவானை சென்றடையக்கூடிய வழியை பார்க்கணுமே தவிர புலனின்பத்திற்கோ இல்லை வந்து நம்ம வந்து நம்மளுடைய பரநோக்கு செயல்களுக்கு இருக்கக்கூடாது. அப்படின்னா ரஜோகுணம் தமோ குணத்துக்கு நாம் அடிமைப்படக்கூடாது. நம்ம சத்துவகுணத்தை வந்து எப்படி நம்ம இருக்கலாம், செயல்படலாம் என்பதை பார்க்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சுத்த சத்துவத்தில் சென்றடையத்துக்கு நம்ம முயற்சி செய்ய வேண்டும். அதற்கு என்ன பகவான், அதற்கு நமக்கு தேவை என்ன, நமக்கு குரு உடைய துணை தேவை, அதே மாதிரி டிவோட்டிஸோட தேவை, அதே மாதிரி சாஸ்திரங்களோட துணையும் தேவை. ஸோ 3 வகை குடும்பங்கள் இருக்கு இல்லையா. ஃபர்ஸ்ட் குடும்பம் பார்த்தீங்கன்னா அப்படி சிம்பிளா இருக்காங்க, அவர்கள் சந்தோஷமா இருக்காங்க எல்லாம்.
ரெண்டாவது குடும்பம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கு? எல்லாரும் வந்து ஒப்புலன்ஸ், இவங்க வந்து இவர்களோட செல்வந்தர்களாக இருக்காங்கன்னு நினைக்கிறேன். எல்லாரும் மொபைல் வச்சுட்டு அவரவர்களுடைய இந்த மாதிரி குடும்பத்துல வந்து இது மாதிரி இருந்ததுன்னா ஒற்றுமை இல்லை, சந்தோஷம் இருக்குமா? கண்டிப்பா கிடையாது. அவர்களுடைய செயல்களில் அவர்கள் பிஸியாக இருக்காங்க. இது லாஸ்ட் படம் பார்த்தீங்கன்னா என்ன பண்றாங்க? கேளிக்கையில இருக்காங்க. அவர்கள் செய்யக்கூடாதெல்லாம் செய்யறார்கள் இல்லையா? தட் இஸ், அவர்கள் மது அருந்துகின்றார்கள். அது மாதிரி இந்த சிகரெட் இந்த மாதிரி எல்லாம் அவர்கள் இது பண்றாங்க. ஸோ இது கிடையாது. ஸோ ரஜோகுணத்தில் இருக்கவங்க பாருங்க எவ்வளவு சந்தோஷமா ஃபேமிலி ஒன்னா இருக்காங்க. சாரி, சத்துவகுணத்துல. ரஜோகுணத்துல பாருங்க அவங்கவுங்களுடைய வேலைகளை பார்க்குறாங்க, அவங்கவுங்களுடைய இதுக்கெல்லாம் பார்க்கறாங்க. யுனைடடே கிடையாது. இது முக்கவாறு ஃபேமிலிஸ் பார்த்தீங்கன்னா ஒன்றுலேயே இந்த ரஜோகுணத்துல இருக்காங்க, இல்லைன்னா இதுல தமோ குணத்துல இருக்காங்க. கலியுகத்துல ஒன்று இருக்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான ஃபேமிலிஸ் இந்த கலியுகத்துல. பகவத்கீதையே மிக சிறந்த சுய முன்னேற்ற நூல். நாம் உன்னத கட்டுப்பாட்டாளர் இல்லை என்று கூறினாலும் நமது விதியை நாமே வடிவமைக்க முடியும் என்பது என்று கூறுகிறது. ஸோ நம்ம சுத்த சத்துவத்தில் நாம் செயல்பட்டால் இது வந்து தெரிகிறது. இப்போ 4 படிக்க. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி நான் வாசிக்கிறதா? பத்மநாபன் யாருன்னு சொல்லுங்க, அது மாதிரி வாசிச்சு. பிரபுஜி நான் வாசிக்கிறேன். சரி, வாசி விஷ்ணு ஸ்ரீ வாசி. ஓகே மாதாஜி. யஜந்தே சாத்விகா தேவான் யக்ஷரக் சமச்சி ராஜசாஹர பிரேதான் பூத கணான் சான்யே யஜந்தே தாம்ச ஜனாஹ. சத்வகுணத்தில் இருக்கும் மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றனர். ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் அசுரர்களை வழிபடுகின்றனர். தமோகுணத்தில் இருப்பவர்களோ பேய்களையும் பூத கணங்களையும் வழிபடுகின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ ஸோ மச். ஸோ அதுல இருந்து என்ன கிளியரா தெரியுது, யாரை வழிபடுகின்றார்கள்? சத்துவகுணத்தில் இருக்கிறவங்க தேவர்களை வழிபடுகிறார்கள். ரஜகுணத்தில் இருப்பவர்கள் அசுரர்களை வழிபடுகிறார்கள். சமகுணத்தில் இருப்பவர்கள் பேய்களையும் பூதங்களையும் வழிபடுகின்றார்கள். மிக சிறந்த வழிபாடு எது? மிக சிறந்த வழிபாடு? சத்துவகுணம். நீங்க சொல்லி இருக்கிறதுல சத்துவ குணத்துலதான் பிரபுஜி. மிக சிறந்த வழிபாடு கிருஷ்ண வழிபாடு, வைஷ்ணவம் இல்லையா? சுத்த சத்துவத்தில் இருக்கிறவர்கள் கிருஷ்ண வழிபாடில் இருப்பார்கள். ஓகே, இது நம்ம புரிஞ்சுக்கணும். சத்துவ குணத்தில் இருந்தால் நமக்கு என்ன வரும்னா, நம்ம தேவர்களை நம்ம வழிபடுவோம். தேவர்களை வழிபடும்போது தேவர்கள் ராஜ்யத்தில் நாம் செல்லுவோம். ஆனால் வைகுண்டம் இல்லை கோலோகத்துக்கு செல்ல வேண்டும் என்றால் சுத்த சத்துவத்தில் வழிபட்டு கிருஷ்ணரை வழிபடுவோம், சுத்த சத்துவத்தில் இருக்கும்போது. ஆகவே மிக சிறந்த வழிபாடு சுத்த சத்துவத்தில் கிருஷ்ணரை வழிபடுவதே தான் அப்படின்ட்டு நம்ம இதிலிருந்து புரிஞ்சுக்கிறோம். ஸோ இந்த எப்படி நம்ம அந்த நிலை, ஒருவனுடைய குணங்களுக்கு ஏற்பட்ட ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கை உடையவனாக கூறப்படுகிறான். நம்ம சொன்னோம் இல்லையா, நம்மளுடைய அந்த லிமிட்டட் ஃப்ரீடம் யூஸ் பண்ணி நம்ம வந்து ஓரொரு இயல்பினை, நம்முடைய ஆக்ஷன்ஸ் வந்து ஓரொரு குணத்தினை நம்ம தழுவி இருப்போம். அப்போ அந்த குணத்தினுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ் நமக்குள்ள வந்துடும். வழிபாடு யாரை வழிபடுவோம்னு நம்ம தான் பார்ப்போம். ஓகே, ஆனால் நம்ம என்ன செய்ய வேண்டும்? இந்த முக்குணங்களுக்கு அப்பால் வந்து நம்ம சுத்த சத்துவத்தில் இருந்து கொண்டு, அந்த நிலையில் இருந்து கொண்டு கிருஷ்ணரை வழிபட வேண்டும் அப்படின்னு பார்க்கிறோம். சத்துவகுணம் தேவர்களை ஒரு குறிப்பிட்ட நோக்கம், இப்போ தேவர்களை வழிபடும்போது கூட ஒரு குறிப்பிட்ட நோக்கத்தில் தான். என்ன சொல்ல, எனக்கு பகவானே எனக்கு வந்து எனக்கு இந்த இது வேணும் அது வேணும் அப்படின்னு சொல்லி ஏதாச்சும் ஒரு முறையீடு இருக்கும் பகவானை வழிபடும் போது. அவர்கள் சத்துவகுணத்தில் தான் இருப்பாங்க. ஆனால் ஏதோ ஒரு குறிக்கோள் மனதில் இருக்கும். ஏதோ ஒரு குறிக்கோளோட பகவானை வழிபட்டாலே அது வந்து கட்டுண்ட நிலைக்கு நம்மளை தள்ளிவிடும் இல்லையா? ஸோ சத்துவகுணம் நல்லதுதான். ஆனால் நம்ம சுத்த சத்துவத்தில் இருந்தால் மட்டும்தான் நாம் இந்த பிறப்பிறப்பு என்பது. ஸோ ரஜகுணத்தில் இருக்கிறவங்க அசுரர்களை வழிபடுவார்கள். சமூகத்தில் இருக்கிறவங்க பேய்களையும் பூத கணங்களையும் வழிபடுகிறார்கள்.
அடுத்தது ஒன்று நம்ம என்ன நினைவு கொள்ளுனதுனால திவ்யதான தளத்தில் நிலை பெற்றவர்கள் பரமபுருஷ பகவானை வழிபட முடியும். அந்த திவ்யமான தளம் என்னன்னா சுத்த சத்துவம். சாஸ்திர ஞானமோ சாஸ்திரத்தில் முழு நம்பிக்கை இல்லாதவர்கள் பரமபுருஷ பகவான் கிருஷ்ணரை தவிர மற்றவர்களை வழிபடுகிறார்கள். ஸோ சாஸ்திர ஞானம் இல்லாதவர்கள் மட்டும்தான், அதில் நம்பிக்கை இல்லாதவர்கள் என்ன பண்ணுவாங்க, கிருஷ்ணரை வழிபட மாட்டார்கள். அவரை தவிர பாக்கி எவரையாவது வழிபடுவார்கள் அவர்களுடைய இயல்புக்கு ஏற்ப அப்படின்ட்டு ரொம்ப கிளியரா தெரியாது. ஸோ கிருஷ்ணரை வழிபட வேண்டும் என்றால் என்ன, சுத்த சொத்து நிலைக்கு நான் என்று அந்த தளத்தில் இருந்து பகவானை வழிபட வேண்டும் அப்படின்னு சொல்றோம். ஓகே, இது வாசிங்க 5, 6. இந்துமதி மாதாஜி வாசிங்க மாதாஜி. இந்துமதி மாதாஜி. லலிதா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மியூட் எடுக்க முடியல, சாரி மாதாஜி. லலிதா மாதாஜி, இந்துமதி மாதாஜி படிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க படிங்க மாதாஜி. இந்துமதி மாதாஜி படிங்க மாதாஜி. அசாஸ்திரவிஹிதம் கோரம் தப்யந்தே யோதபோஜனாஹ தம்பாஹங்கார சம்யுக்தா காமராக பலான்விதா கர்ஷயந்த ஷரீரஸ்தம் ஊதக்ராமம் அச்சேதசः மாம் சைவாந்த ஷரீரிஸ்தம் தான் வித்யாசுர நிச்சயான. காமம் மற்றும் பற்றுதலின் பலவந்தங்களால் சாஸ்திரங்களில் பரிந்துரைக்கப்படாத கடுமையான தவங்களை தற்பெருமையுடனும் அகங்காரத்துடனும் செய்பவர்கள் உடலின் ஜட மூலக்கூறுகளை துன்புறுத்துவது மட்டுமின்றி உள்ளே உறைந்துள்ள பரமாத்மாவையும் துன்புறுத்துகின்றனர். அத்தகைய முட்டாள்கள் அசுரர்களாக அறியப்படுகின்றனர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப ஸ்ட்ராங் வேர்ட்ஸ் யூஸ் பண்றாங்க பார்த்தீங்களா. தட் இஸ் தன்னுடைய உடலையும் பரமாத்மாவையும் துன்புறுத்துகின்ற அவருக்கு முட்டாள்கள் அப்படின்னு சொல்றாரு, அசுரர்கள் அப்படின்னு சொல்றாரு. ரொம்ப ஸ்ட்ராங் வேர்ட்ஸ் யூஸ் பண்றாரு இல்லையா. ஸோ காமம் மற்றும் பற்றுதலின் பலவந்தத்தால் சாஸ்திரங்கள் பரிந்துரைக்கப்படாத கடுமையான தவங்களை தற்பெருமையுடனும் அகங்காரத்துடன் செய்கின்றார்கள். ஸோ சாஸ்திரங்களுக்கு புறம்பான செயல்களை செய்கிறார்கள், அதுவும் தற்பெருமையுடனும் அகங்காரத்துடன் செய்கிறாங்க. அதோட எக்ஸாம்பிள் யாரு, தற்பெருமைக்கும் அகங்காரத்துக்கும் செயல்படுறவங்க யாரு? 2 எக்ஸாம்பிள் சொல்ல முடியுமா சாஸ்திரங்கள்ல இருந்து? யாரு எக்ஸாம்பிள் சொல்ல முடியுங்களா? ராவணன் கடுமையான தவங்களை மேற்கொண்டிருக்கான். தற்பெருமை இருந்தது, அகங்காரம் இருந்தது இல்லையா. அப்புறம் வேற யாரு? ஹிரண்யகசிபு பிரபுஜி. அதுதான் கைலாகமாலே இது ஹிரண்யகசிபு. கரெக்ட், இது ஹிரண்யகசிபு. வேற யாரு? ரைட், ஹிரண்யகசிபு கரெக்ட் மாதாஜி. அப்புறம் வேற யாரும் ஞாபகம் வருதா? பஸ்மாசுரன், நிறைய பேர் இருக்குல்ல, அடிக்கிட்டே போகலாம். துரியோதனன் பெரிய தியாகம் இது பண்ணல, நம்ம பேர் தவம் பண்ணல. ஸோ தவம் பண்ணி இது கிடைச்சது பஸ்மாசுரன் சொல்றோம் நம்ம. ஓகே, இந்த படத்துல பார்த்தீங்களா, இது ராவணன் இல்லையா. அங்கே பாத்தீங்கன்னா இந்த ரைட்ல மேல இருக்கிறது ஹிரண்யகசிபு. அப்படி இப்ப இருக்கிற ஆளுங்க பாத்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் இது பண்றாங்க, மண்ணு கட்டி தலையை வச்சுட்டு எல்லாம் பார்த்துப்பீங்க ரோட்ல போகும்போது இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இவர்கள் எல்லாம் என்ன பண்றாங்க, தவம் கிடையாது. இவங்க எல்லாம் செய்கிற செயல்கள் அவர்களுடைய சொந்த காரியங்களுக்கு வேண்டி செய்கிறார்கள். சோ இந்த அகங்காரம், தற்பெருமை செய்யும் போது என்ன, இந்த மாதிரி செயல்களை செய்யும் பொழுது என்ன ஆகுதுன்னா, அவங்க உடம்பையும் வருத்திக்கிறாங்க. இந்த உடம்பு வருத்தப்படும் போது இன்னொன்னு ஞாபகம் வச்சுக்கணும், நம்ம இது உடம்புக்குள்ள யாரு இருக்க நம்மளோட சேர்ந்து பரமாத்மாவும் இருக்காங்க. பரமாத்மாவையும் சேர்த்துதான் நம்ம துன்புறுத்துறோம், நம்ம புரிஞ்சுக்கணும். அவர்கள் அவர்கள் நிலை என்ன, முட்டாள்கள்.
ஏன்னா அவர்களுக்கு என்ன புரிய மாட்டேங்குது, பகவான் தான் அவருக்கு நிகராகவோ இல்லை அவருக்கு மேலே யாரும் கிடையாதுன்னு தெரியும். அந்த தெரிந்திருக்கணும். அந்த அந்த இது அறிவு அவர்களுக்கு இல்லை. ஸோ எல்லாம் முட்டாள்கள், மூடர்கள். அவர்களுக்கு இந்த உடம்பை வருத்தி கொண்டு அவர்களுக்கு இந்த இதுக்கு தவத்தின் பயனாக அவர்களுக்கு வரம் கிடைச்சால் கூட யார்கிட்ட இருந்து கிடைக்கிறது வரம்? தேவர்கள். தேவர்கள் கொடுக்கிற வரம் என்ன? அவர்களால் அவர்களுடைய சக்திக்கு ஏற்பதான் அவருக்கு வரம் கொடுக்க முடியுமே தவிர அதற்கு மீறி முடியாது. ஸோ அவருக்கு மீறி இருக்கிற சக்தி யாரு? பகவான் கிருஷ்ணர். ஸோ அதனால இவர்கள் என்னதான் இந்த மாதிரி செய்தாலும் யாருக்கும் ஒரு உன்னதமான ஒரு வரம் இவர்களுக்கு யாரும் கிடைக்கிறது கிடையாது. அதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க அவங்க. காதுல விழல. பிரபுஜி லெஃப்ட் ஆயிட்டாங்க மாதாஜி, இப்ப வருவாங்க. இன்டர்நெட் கனெக்ஷன் ப்ராப்ளம் இருக்கு, இப்ப வந்துருவாங்க. ஓகே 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 மாதாஜி. जी माताजी माताजी இதோ வந்துட்டாங்க பிரபுஜி, வந்துட்டாங்க மாதாஜி. இருங்க, கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஹரே கிருஷ்ணா. கேக்குதா மாதாஜி? கேக்குது பிரபுஜி. கேக்குதா? கேக்குது பிரபுஜி. சார் என்ன தெரியல, ரொம்ப மோசமா இருக்கு இன்னைக்கு இந்த கனெக்டிவிட்டி. பிரபுஜி இன்னைக்கு L1 கிளாஸும் இப்படிதான் நடந்துச்சு பிரபுஜி. 3 PM கிளாஸ்ல ராதிகா மாதாஜி கிளாஸ் எடுத்தப்போ கடைசியில இப்படிதான் ஆச்சு பிரபுஜி. நினைக்கிறேன் ஜூம்ல ஏதோ ப்ராப்ளம் இருக்கான்னு தெரியல. ஏன்னா கனெக்டிவிட்டி நல்லா தான். இதே லிங்க் தானே பிரபுஜி, 3 PM லிங்க் தானே. சோ அதுல ஏதோ ப்ராப்ளம் இருக்குன்னு நினைக்கிறேன் பிரபுஜி. அவங்க ஸ்கிரீன் ஷேர் பண்ண முடியல கடைசியில. அதுக்கப்புறம் நான் பண்ணேன் பிரபுஜி கிளாஸோட எண்ட்ல. என்னன்னு தெரியல. சரி, ஓகே. நம்ம கிருஷ்ணர் என்ன பண்ண நினைக்கிறார் அது பிறகு நோ ப்ராப்ளம். ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் ஷேர் பண்றேன். ஓகே. ஸோ நம்ம என்ன பார்த்தோம்? இந்த ஸ்லைடு இதெல்லாம் கேட்டது இல்ல நம்ம பேசுனது? கேக்குது பிரபுஜி. கேக்குது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கேக்குது பிரபுஜி. இந்த வீடியோ ஆஃப் பண்ணிட்டே பண்றது எல்லாரும் கேட்டீங்க இல்லையா? கேக்குது பிரபுஜி. கேட்டுட்டோம் பிரபுஜி, கேட்டுட்டோம். கேக்குது குருஜி, கேக்குறது. ஓகே, தேங்க்யூ. ஓகே, தேங்க்யூ. ஓகே, இப்போ நம்ம இந்த ஸ்லைடு பார்க்கலாம். இந்த ஸ்லைட்ல என்ன சொல்றாங்கன்னா, அசுரர்களுடைய தவம் எப்பேற்பட்டது, எப்படிப்பட்டதுன்ட்டு. அவர்கள் காமம் மற்றும் பற்றுகளுடன் பலவந்தத்தால் உந்தப்பட்டிருக்கும். அவருடைய இதெல்லாம் அவர்களுடைய தவம் எதை நோக்கி இருக்கும்? காமம் மற்றும் பற்றுதலின் பலவந்தத்தால் உந்தப்பட்டிருக்கும். ஸோ பகவானுடைய நினைப்பினாலேயோ அவருடைய இந்த சத்துவ குணத்தில் இருக்கிற செயல்பாடு மாதிரியே கிடையாது. அவர்கள் காமம், டிசையர் தான் அவர்களை அதில் உந்தப்பட செய்யுது அவர்களை. ஸோ சாஸ்திரங்கள் பரிந்துரைக்கப்படாத கடுமையான தவங்கள். சாஸ்திரங்கள் எல்லாம் இப்படி பண்ண கிடையவே கிடையாது. இருந்தும் கூட அவர்கள் சாஸ்திரங்கள் பரிந்துரைக்கப்படாத கடுமையான தவங்களை அவர்கள் ஏற்றுகிறார்கள், அதில் ஏற்படுகிறார்கள். அதுதான் இரண்யகசிபுவும் சரி, ராவணனும் சரி, பஸ்மாசுரனும் சரி, இவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா உடலை துன்புறுத்தி கொண்டு கடுமையான தவங்களில் ஈடுபட்டிருந்தார்கள். தற்பெருமை மற்றும் அகங்காரம் சொல்லவே வேண்டியதில்லை இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்ட்டு.
ஸோ இப்படி இருக்கிற நிலை என்ன? முட்டாள்தனத்துடன் உடலையும் உள்ளே உள்ள பரமாத்மாவையும் அவர்கள் துன்புறுத்துகிறார்கள். ஸோ இது உன்னதமானதா? கண்டிப்பாக கிடையாது அப்படின்னு நமக்கு தெரிகிறது. ஸோ என்ன கதி? ஒரு இதுல இந்த மாதிரி இருக்க என்ன கதி அப்படின்னா, பிறப்பு இறப்பு என்னும் சுழற்சியில் நிச்சயமாக உழல்வதுதான் அவர்களுடைய ஒரே கதியா? அசுரத்தன்மையில் இருக்கிறவங்க அப்படின்னா, எஸ், அந்த அவங்க செய்த அந்த மாதிரி இருக்கிற அந்த வினைக்கு ஏற்ப அவர்கள் கண்டிப்பாக பலனை அனுபவித்து ஆக வேண்டும். இருப்பினும் வேத அறிவின் பாதையில் வழி நடத்தக்கூடிய ஒரு ஆன்மீக குருவினால் உபதேசிக்கப்படுறதுக்கு அவருக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டம் கிடைத்தால் என்ன நடக்கும்? இந்த பந்தத்திலிருந்து விடுபட முடியும். ஏன்னா அவர்கள் பகவானை நினைத்துக் கொண்டு பகவானை வழிபட்டு பகவானுக்கு வேண்டிய திருப்திப்படுத்த செயலை செய்யும் பொழுது அவர்களுக்கு இந்த பந்தத்திலிருந்து பிறப்பு என்ற பந்தத்திலிருந்து விடுபட்டு முக்தி அடைய முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுல எக்ஸாம்பிள் சொல்ல முடியுமா? கொஞ்சம் தட் இஸ் அவர்கள் முதல்ல பாத்தீங்கன்னா அவர்களுடைய முன்னே தட் இஸ் ஏர்லி பார்ட் ஆஃப் த லைஃப் அவங்க ரொம்ப கொடூரமானவர்களா இருந்து அதுக்கப்புறம் அவர்கள் ஒரு குருவினுடைய அருள்னால அவர்கள் சத்துவ குணத்திலும் அதே மாதிரி பகவானுடைய வழிபாட்டிலும் ஈடுபட்ட பிறகு ஒரு உன்னத நிலைக்கு வந்தவர்கள் யாருன்னு சொல்ல முடியும்? 2 பேரை. வால்மீகி முனிவர். ஹரிபோல். வால்மீகி. கரெக்ட். வால்மீகி முனிவர். வேற யாராச்சும் ஞாபகம் வருதா? அவர் டாக்குவா இருந்தார். அதனால போய் பாவத்தை யாராவது ஷேர் பண்ணிப்பாளான்னு போய் உங்க ஆத்துல கேட்டுன்னு வா அப்படின்னு ஒரு முனிவர் சொன்னார். அப்ப நோ ஒன் வாஸ் ரெடி டு ஷேர் த பாப்பாஸ். அப்ப ஹி ரியலைஸ், அப்புறமா ராமான்னு கூட அவருக்கு சொல்ல வரலை. அது ஒரு மராமரத்துக்கு கீழே இருந்து இது என்ன மரம்னு கேட்ட உடனே மரான்னு சொன்னார். அப்ப நீ இனிமே மரான்னே சொல்லிண்டே இரு, அது ஆட்டோமேட்டிக்கலி இது போரும் அப்படின்னோடனே அவர் மரான்னு ஜபம் பண்ணிட்டே இருந்தார். தட் ஆட்டோமேட்டிக்கலி அவர் சொல்ல சொல்ல அது ராமான்னு ஆயிடுத்து. அப்போ அந்த மாதிரி அவர் ஒரு டாக்குவா இருந்து பெரிய இதாகி ராமாயணம் எழுதினார். ஹரிபோல். வேற ஏதாச்சும் எக்ஸாம்பிள் இருக்கா? சொல்ல முடியுமா? வேற எக்ஸாம்பிள் சாஸ்திரத்துல இருந்து? வால்மீகி அதான் மாதாஜி சொன்னாங்க. இப்போ வேற ஏதாச்சும் ஞாபகம் இருக்கா? ஜகாய் மதாய். மிருகாரி. ஓகே, ஜகாய் மதாய் சொல்லலாம். நம்ம ஜகாய் மதாய் சொல்லலாம். அப்புறம் மிருகாரி. ஆமா, மிருகாரி கேள்விப்பட்டிருக்கீங்களா? மிருகாரி அப்படிதான் இல்லையா? ஸோ இந்த மாதிரி சாஸ்திரங்கள்ல நிறைய பேர் இந்த மாதிரி தான். தட் இஸ் அவங்களுடைய முன் பாதி அவர்கள் இந்த ரஜ குணத்திலையும் தமோ குணத்திலும் இருந்தால் கூட அவர்களுக்கு ஒரு குருவின் வழிகாட்டுதலால் அந்த நல்லதிஷ்டம் பெற்று அவர்கள் இந்த இறை வழிபாடு பகவானுடைய வழிபாட்டில் பகவானுடைய பக்தி தொண்டில் அவர்கள் ஈடுபட்ட பிறகு அவர்கள் பரம இலக்கினை அடைந்தார்கள் அப்படின்னு நமக்கு சாஸ்திரங்கள்லேருந்தே ப்ரூஃப் இருக்கு நமக்கு. அதனால நம்ம இதுக்கு முன்னாடி எப்படி வாழ்ந்தோம் நமக்கு பிரச்சனை கிடையாது. இனி நம்ம எப்படி வாழறோம் தான் ரொம்ப முக்கியம் அப்படின்ட்டு நமக்கு தெரிகிறது. குருஜி, ஒரு சின்ன கொஸ்டின் கேட்கட்டுமா? குருஜி ஹலோ குருஜி சொல்லுங்க. ஒரு நிமிஷம் சொல்லுங்க மாதாஜி. இது ரிலேட்டட் தான் கேக்குறேன் நானு. குருஜி, நான் என்ன கேக்குறேன், இவர் உடம்ப வருத்தி இவங்க எல்லாம் வரன் கேக்குறாங்கல்ல. வரன் கேட்கும் போது பகவான் ஏன் இவங்களோட மோசமான வரன்னா அவர் கொடுக்கறாரு? கொடுக்காமையாவது இருந்திருக்கலாம்ல. அவங்க மோசமான வரன்களை கேட்கும் பொழுது பகவான் ஏன் கொடுக்கறாரு அந்த வரனன்னு கேக்குறேன். அதான். ஹலோ, அவர்கள் யாரை வழிபடி கேட்கலையா நான் பேசுறது? கேட்கல. கேக்குது பிரபுஜி. அவங்களுக்கு கொஞ்சம் ரிசீவிங் எண்ட்ல கொஞ்சம் லேட்டா போய் சேருதுன்னு நினைக்கிறேன் பிரபுஜி. எங்க எல்லாருக்கும் கேக்குது. மாதாஜி கொஞ்சம் வெயிட் பண்ணீங்கன்னா பிரபுஜியோட வாய்ஸ் கேக்கும் மாதாஜி. ஓகேங்களா? பிரபுஜி கண்டினியூ பண்ணுங்க பிரபுஜி. ஓகே. இது எப்படின்னா இவர்கள் வழிபடுறது தேவர்களை வழிபடுகிறார்கள். ஸோ தேவர்கள்
இந்த மாதிரி ஒருத்தர் வந்து ஒரு தவம் இருந்து அவர்கள் வந்து ஒரு யாகத்தில் இருந்து தவம் மூலியமாக வரம் கேட்கும்போது அவர்கள் கொடுக்காம இருக்க முடியாது. அது அவர்களுடைய தர்மம். தட் இஸ் தேவர்களுடைய தர்மம். ஸோ ஒருவர் வந்து இந்த மாதிரி ஒரு தவம் இருந்து கடும் தவம் இருந்து அவர்கள் வந்து கேட்டாங்கன்னா அந்த அதற்கு வரம் கொடுத்தே ஆக வேண்டும். அது தர்மம். அது ஸோ அதனாலதான் அந்த வரம் கொடுக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா தட் இஸ் இந்த கேட்கிறவங்களுடைய அந்த வரத்தினுடைய அந்த இது இருக்கு இல்லைங்களா, என்ன சொல்ற சூக்ஷ்மம், தட் இஸ் த எக்ஸ்டென்ட் ஆஃப் தட் அந்த வரத்தினுடைய அந்த குவாலிட்டி அது வரம் பார்த்தீங்கன்னா எப்பவும் ஃப்ளாவ்டாக தான் இருக்கும். அது வந்து அவர்களுடைய எண்ணங்கள் நல்ல எண்ணங்கள் கேட்கறது இல்லை இல்லையா. அப்படி வந்து முழுமையான ஒரு நிலையில் அவர்கள் எந்த வரமும் வந்து இருக்கிறதுக்கு சான்ஸே கிடையாது. காரணம் என்னன்னா அவர்களுடைய ஒரு ஏதாவது இப்போ பார்த்தோம் இல்லையா, தற்பெருமைக்கோ இல்லை வந்து அவர்கள் வந்து அவர்களுடைய அகங்காரத்துக்கோ ஏற்பதான் அவங்க கேட்குறாங்க. ஸோ அந்த மாதிரி வரம் கேட்கும்போது அவர்கள் கேட்கறது அப்படியே கொடுக்குறாங்க பகவான். தேவர்கள், பகவான் இல்லை, தேவர்கள் கொடுக்குறாங்க. கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா அந்த லூப் கோல் பார்த்தீங்கன்னா அது கிளாசிக் எக்ஸாம்பிள் வந்து ஹிரண்யகசிபு இல்லையா. அவர் கேட்ட அந்த கண்டிஷன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு முதல்ல பார்க்கும்போது ஐயோ இந்த மாதிரி இருக்கிற ஒரு ஆளுக்கு இறப்பே கிடையாதுன்னு நினைச்சிட்டு இருப்போம். ஆனால் அதுலயும் வந்து லூப் கோல் இருக்கும். அதனாலதான் சொல்றாங்க, என்னதான் கடின தவம் எடுத்து தேவர்களை வழிபட்டாலும் ரஜோ தமோ குணத்தில் இருந்து செயல்படும் பொழுது அதனால எந்த பிரயோஜனமும் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. ஓகே குருஜி. காரணம் என்னன்னா நம்ம என்னதான் கேட்டாலும் அது வந்து முழுமையா இருக்காது, அது ஃபுல்னஸே இருக்காது. ஏன்னா அது கண்டிப்பா லூப் ஹோல் இருக்கும். இல்ல குருஜி, நான் என்ன நினைச்சேன்னா பகவான் இது தேவர்களா இருக்கட்டும் பகவானா இருக்கட்டும் அம்மா அப்பா மாதிரி தானே பகவானை நம்ம நினைக்கும் பொழுது அவ அம்மா அப்பா ஸ்டேஜ்ல இருக்காங்க. அவங்க வந்து ஒரு குழந்தை கெட்டு போறானே அப்படின்னு ஃபீல் பண்ண மாட்டாங்களா? இப்படி வர்ணம் கொடுத்துட்டு இப்படி கஷ்டப்படுத்துறாங்களே அப்படின்னு நினைச்சுப்பேன் நான். இப்போ இப்படிதான் மாதாஜி. இப்போ வந்து ஒரு தேவர்களை வழிபடும் போது தேவர்களுடைய குழந்தைன்னு எடுக்க முடியாது. ஏன்னா தேவர்களும் வந்து ஒரு ஜீவாத்மா தான் இல்லையா. அது நமக்கு கிளியரா தெரியும். ஓகே, இதுக்கு வந்து யாரு வந்து எல்லாத்தோடைய தந்தை யாருன்னா கிருஷ்ணர் தான். கிருஷ்ணரும் வந்து கேட்டாலும் நம்ம வந்து வீட்டுல குழந்தை இருக்கு, இது செய்யக்கூடாதுன்னு சொன்னா அது சப்டைப்ஸ் கேட்காம அழுதுகிட்டே இருக்கு. அப்ப என்ன பண்ணுவோம் நம்ம, சரி நீ இது பண்ணு என்ன ஆகும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பூர்ணமா கைவிட மாட்டோம், அப்படியே பார்த்துட்டு இருப்போம். அது படும்போது அதுக்கு புரியும் அடுத்த வாட்டி செய்யக்கூடாது. இல்லை நான் சில டைம் பார்த்து குழந்தைங்க அழுதுகிட்டே இருக்கும், நம்ம ரொம்ப இது பக்கம் போனா வீண்டும் அழுதுகிட்டே இருப்பாங்க. கொஞ்சம் அப்படி விட்டோம் என்ன ஆகும், அவர்களுக்கு புரிஞ்சிடும் இல்லையா. இந்த டேண்ட்ரம்ஸ் இருக்காது. அதே மாதிரிதான் ஸோ பகவான் வந்து அதனாலதான் சொல்றாங்க, அவர்களை வீண்டெடுக்கிறதுக்கு வேண்டிதான் அவர்களுக்கு இந்த தண்டனையும் கொடுக்குறாங்க. அது தண்டனையை அவர்களுக்கு கிடைக்கும் போது அவர்களுக்கு அது அந்த புரிதல் வரும். அது மட்டும் இல்லாமல் அதனாலதான் சொல்றாங்க, இஃப் யூ ஹேவ் டு ப்ரோக்ரஸ் இன் ஸ்பிரிச்சுவல் லைஃப், ஆன்மீகத்தில் முன்னேற வேண்டும் என்றால் யாருடைய கருணை தேவை, ஒரு டிவோட்டியோட கருணை தேவை. அப்பதான் அந்த சாது சங்கத்திலிருந்து பகவானை பற்றி புரிந்து கொண்டு அவர்கள் வர முடியும். அதனாலதான் வந்து ப்ரோக்ரஸ் வேணும்னா டிவோட்டி வந்துட்டு சாது சங்கம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது குரு. இது ரெண்டும் ரொம்ப முக்கியம். ரொம்ப ஹரே கிருஷ்ணா. புரிஞ்சது குருஜி. ஓகே தேங்க் யூ. படிங்க மாதாஜி. நான் படிக்கிறேன் குருஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. படிங்க மாதாஜி. ஆஹாரஸ்வபி சர்வஸ்ய த்ரிவிதோபடிவிதி பிரியः யஜ்ஞஸ்தபஸ்ததா தானம் தேஷாம் பேடிதமிமம் ஸ்ருணு. ஒவ்வொருவர் விரும்பும் உணவிலும் கூட ஜட இயற்கையின் முக்குணங்களுக்கு ஏற்ப 3 வகை உண்டு. இது யாகங்கள், தவங்கள் மற்றும் தானத்திற்கும் பொருந்தும். அவற்றிற்கு இடையிலான வேறுபாடுகளை தற்போது கேள். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ ஒவ்வொருவர் விரும்பும் உணவிலும் கூட ஜட இயற்கையின் முக்குணங்களுக்கு ஏற்ப 3 வகை உண்டு. இது யாகங்களுக்கும் பொருந்தும், தவங்களுக்கும் பொருந்தும், மற்றும் தானத்துக்கும் பொருந்தும். ஸோ குணங்களுக்கு ஏற்பதான் இதெல்லாம் அடங்கி இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க.
அவற்றுக்கு இடையிலான வேறுபாடுகளை என்னன்னு பகவான் சொல்ல போறாரு. இதுல வந்து பாத்தீங்கன்னா, வாழ்வில் நாம் தேர்ந்தெடுப்பவை அனைத்தும் நம் குணங்களை குறிப்பவை. நம்ம ஒரு செயல் பண்ணுவோம், இல்லை நம்ம ஒரு டிசிஷன் எடுக்கும்போது அது எப்படி எதை தவிர்ந்திருக்கு அப்படின்னு சொன்னா நம்மளுடைய குணங்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய குணங்களை பொறுத்து இருக்குது. நல்ல விஷயம் என்னவென்றால், நம்ம எந்த குணத்தில் சங்கம் பொறுத்திருக்க வேண்டும் என்று முடிவு செய்கிறோமோ அது கட்டுப்படுகிறோம். நம்ம வந்து சாது சங்கத்தில் இருந்தோம், டிவோட்டி அசோசியேஷனா நம்ம டிவோஷன்ல இருப்போம். இதே நம்ம வந்து ரஜோ தமஸ்ல இருக்கிற சங்கத்துல இருந்து அது மாதிரி தான் இருக்கும். நம்ம சொல்றோம் காலேஜ்ல குழந்தைங்கள்லாம் பொண்ணு கெட்டு போயிடுறாங்க, குடிக்கிறாங்க, சிகரெட் பிடிக்கிறாங்க. அவன் அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலை இருக்கும்போது அதுதான் இருக்கிறாங்க தவறு. ஆனா அதை விட்டுட்டு நம்ம அவங்க வந்து சாது சங்கம், தட் இஸ் இந்த டிவோஷன் இருக்கிற குரூப்ல இருந்தா அவங்க டிவோஷனாக இருப்பாங்க. ஸோ அதுக்கு காரணம் யாரு? நம்ம தான். எந்த குரூப்ல வந்து குழந்தைய நம்ம வந்து இன்வால்வ் பண்றோன்றது பேரண்ட்ஸ் கையில பேரண்ட்ஸுக்கு ஒரு பெரிய பங்குண்டு அப்படின்னு இதுல இருந்து தெரிகிறது. நம்ம வந்து பார்த்தோம் இல்லையா, நம்பிக்கை வழிபாடு, நமக்கு வந்து அதே மாதிரி உணவு, யாகம், 8 இது நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லையா. வாழ்க்கை முறையின் அம்சங்கள் பார்த்தோம் இல்லையா. இதெல்லாம் வந்து முக்குணங்களை சேர்ந்த இது குணங்களுக்கு ஏற்ப டிஃப்ரென்சஸ் உண்டு. ஸோ உணவு நம்ம பத்தி பார்க்க போறோம் அடுத்து 8 to 10. உணவு என்னன்னா, உணவிலும் முக்குணங்கள். ஃபர்ஸ்ட் இந்த குணம், இந்த உணவு பார்த்தீங்கன்னா பால், பழங்கள், இதெல்லாம் சக்தி குணம் இல்லையா. இதே இந்த குணம் என்ன, தட் இஸ் வந்து மசாலா போட்டு இந்த புளிப்பு, இல்லை வந்து இந்த இதா இருக்கும் இல்லையா, தட் இஸ் ஹாட் ஃபுட், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரஜோத்தமோல. அதே கசப்பு இதெல்லாம் ஜாஸ்தி இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து இந்த ரஜோ குணத்துல. கீழே பார்க்குறோம் இல்லையா, மீட், அதே மாதிரி அழுகி போன ஐட்டம்ஸ் எல்லாம், இந்த லிக்கர்லாம் என்ன, அது ஃபர்மெண்டட் ஃப்ரூட்ஸ் தானே, இதெல்லாம் இருக்கிறது தான் தமோ குணம். ஸோ ஒவ்வொருத்தருடைய குணத்துக்கு ஏற்ப அந்தந்த உணவினை அவர்கள் உட்கொள்கிறார்கள். நமக்கு தெரியும், வாட் யூ ஆர் இஸ் பிகாஸ் ஆஃப் த ஃபுட் யூ ஈட் அப்படின்னு வந்து இவங்களே சொல்லுவாங்க, தட் இஸ் கர்மிகளே சொல்லுவாங்க. நம்ம எதை சாப்பிட்றோமோ அதுக்கு ஏற்ப நம்ம இருப்போம் அப்படின்ட்டு. ஸோ சத்துவ குணத்தில் இருக்கிறது, அந்த மாதிரி குணங்கள் இருக்கிற உணவு சாப்பிடும்போது என்ன ஆகும்? நிறைவானது, சார் உள்ளது, மகிழ்விப்பது. அதோட விளைவு என்ன? நெடிய வாழ்நாள் வரும், தூய்மைப்படுகிறது, பலம், நோயின்றி இருக்க, அதனால நான் மகிழ்ச்சி வரும். இதே தீவிர குணம், ரஜகுணத்தில் இருக்கும்போது என்ன? கசப்பு, புளிப்பு, சூடு, நல்லா உரப்பா இருக்கணும், எரிவது. அப்புறம் அந்த மாதிரி இருக்கிற ஃபுட் என்ன? துன்பம், துயரம், கண்டிப்பா வியாதி வரும். ஏன்னா நம்மளுடைய ஸ்டமக்ல வந்து இந்த மாதிரி எல்லாம் இந்த தீவிரமான குணமுள்ள இந்த உணவு போகும்போது கண்டிப்பா அதற்கு ஏற்ப பிரச்சனைகளும் வரும். அறியாமை குணத்தில் இருக்கிற இதெல்லாம் என்ன? தமோ குணத்தில் இருக்கிற உணவுகள் சுவையற்றது, அழுகியது, தீண்டத்தகாதது இல்லையா. அழுகியதுன்னு என்ன நமக்கு தெரியும் இல்லையா, இந்த ஜூஸ் எல்லாம் அடிப்பாங்க. அதே மாதிரி வந்து சில இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன், சில சீஸ் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் வந்து பிரான்ஸ்ல எல்லாம் ரொம்ப காஸ்ட்லி சீஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழுகி போன மாதிரி இருக்கும், அதில் பாக்டீரியா வந்த மாதிரிலாம் இருக்கு. ஸோ அந்த மாதிரி எல்லாம் வந்து அவங்க அதை வந்து அவங்க இப்போ கேட்டால் ரொம்ப உயர்ந்த சொல்றது எக்ஸாட்டிக் ஃபுட் அப்படின்னு சொல்லுவாங்க. தீண்டத்தகாதது இல்லையா, தொடக்கூடாது. எது? மீட்லாம். மீட் என்ன? பிணம் தின்றது தான் இல்லையா. காகைகள் எல்லாம் திங்கிறது, அதுதான் மாதிரி மனிதன் வந்து அதை எடுத்து வந்து என்ன பண்ற, மசாலா எல்லாம் போட்டு சாப்பிடுறாங்க. தீண்டத்தகாததுதான் அது. சாப்பிடுறதுன்னா நான்வெஜ், இட்ஸ் ஜஸ்ட் பிணத்தை தான் சாப்பிடுறாங்க, அதை யோசிக்க மாட்டேங்கிறாங்க. கேட்டால் டேஸ்டியா இருக்கு அப்படின்றாங்க. நம்ம எப்படி அதில் வந்து இந்த இதெல்லாம் போட்டு மசாலா இதெல்லாம் போட்டு அவங்க சாப்பிட்டுக்கிறாங்க. விளைவு என்ன? நோய், தொற்று நோய், அப்புறம் இளமையில வந்து மரணம், இதெல்லாம் ஹார்ட் அட்டாக்ஸ் நிறைய வந்து, கேன்சர் இதெல்லாம் நிறைய வந்து காரணமே இந்த ஃபுட் தான். ஓகே, ஸோ உண்ணும் உணவே நம்மளை உண்டாக்குகிறது, அது பார்க்கிறோம் நம்ம. ஸோ மிக சிறந்த உணவு எப்படிப்பட்டதுன்னா, பரமபுருஷ பகவான் நிச்சயம் பிரசாதம், அதுதான் நம்ம பார்ப்போம். பகவானுக்கு வந்து என்ன, நம்ம நல்லதெல்லாம் தான் நம்ம நிறையா பாலினால் செய்யப்பட்டது, தூய உணவு தான் நம்ம அளிப்போம். சுத்த சத்துவத்தில் நம்ம இருக்கும் பொழுது பகவானின் பிரசாதத்தை உண்ண வேண்டும். அப்போ நமக்கு அந்த மாதிரி குணம் வரும். ஸோ நாம் சைவர்கள் அல்ல, நாம் பிரசாதம். நம்ம வந்து டிவோட்டிஸ் எல்லாம் கேட்டால் நான் சைவம் சொல்ல, சத்விக் மட்டும் இல்லை, நம்ம
நம்ம எல்லாம் வந்து பிரசாதம் சாப்பிடுறவங்க. பகவான் கிருஷ்ணைட்ஸ் அப்படின்னு என்என்டி பெருபுஜி எப்பவும் சொல்லுவாரு, வைஷ்ணவைட் மதத்துல வி ஆர் கிருஷ்ணைட்ஸ் அப்படின்ட்டு. சைவைட்ஸ் கிடையாது, நம்ம எல்லாம் கிருஷ்ணைட்ஸ் அப்படின்னு வருவாரு. ஓகே, ஸோ இது நான் குயிக்கா பார்த்துடுறது. தெர் இஸ் 17.8ல ஆயுளை நீடித்து வாழ்வை தூய்மைப்படுத்தி பலம், ஆரோக்கியம், சுகம் மற்றும் திருப்தியை கொடுக்கும் உணவுகள் சத்துவ குணத்தில் இருப்போருக்கு பிரியமானவை. சத்துவ குணத்தில் இதெல்லாம் பிரியமானவை. இத்தகைய உணவுகளை ரசம் உள்ளவையாக்க கொழுப்பு சத்தும் ஊட்டச்சத்தும் மிக்க இதயத்தை இதமளிப்பவையாக உள்ளன. இதுல எல்லா சத்தும் இருக்கு. ஸோ இந்த மாதிரி சாத்விக் குணத்தில் சாப்பிட்ட சத்து இல்லைன்னு சொல்றதெல்லாம் வந்து இட் இஸ் நாட் கரெக்ட். இதுல எல்லா சத்தும் இருக்கிறது. மிகவும் கசப்பான, மிகவும் புளிப்பான, உப்பு நிறைந்த, சூடான, காரமான, உலர்ந்த மற்றும் எரிகின்ற உணவுப் பொருட்கள் குணத்தை இருப்பவர்களுக்கு விருப்பமானதாகும். இத்தகைய உணவுகள் துன்பம், சோகம் மற்றும் நோயை உண்டாக்கின்றன இல்லையா? அதுதான் நம்ம பார்த்தோம். நம்ம உண்பதற்கு 3 மணி நேரத்திற்கு முன்பே சமைக்கப்பட்ட சுவையற்ற, பழைய, ஊசி போன, எச்சில் பட்ட, தீண்டத்தகாத பொருள்கள் கொண்ட உணவுகள் சமோகுணத்தில் உள்ள மக்கள் விரும்புகின்றனர் இல்லையா? சீஸ் சொன்ன இல்லையா, அந்த மாதிரி அழுகி போனதெல்லாம் இல்லை இருந்து டேஸ்ட் கொடுக்குறாங்க, நமக்கு தெரியாது. அது பர்டிகுலர் நான்வெஜ் ஹோட்டல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட கிச்சன் பக்கம் போனீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நிறைய இதெல்லாம் பார்க்குறோம் இல்லையா? ஹெல்த் இன்ஸ்பெக்டர்ஸ் வந்து அவங்களுக்கு இது பண்றாங்க, இப்போ ஃபைன் பண்றாங்கன்னு எல்லாம். இருந்தாலும் நம்ம வெளியே ஹோட்டல் ஃபுட் சாப்பிட்றதுக்கு எல்லாம் ஆளுங்கள்லாம் பிரியப்படுறாங்க. ஸோ அவங்க சாப்பிட்றது என்ன? தமசிக் ஃபுட். அந்த மாதிரி ஃபுட் சாப்பிடும்போது என்ன கிடைக்கும்? அந்த மாதிரி குணம் தான் கிடைக்கும். ரஜோ ஃபுட்டு, அதே மாதிரி தமசிக் ஃபுட் தான் கிடைக்கும். ஸோ நம்ம என்னத்தை சாப்பிட்றோம் அப்படின்றத நம்ம தான் தீர்மானம் பண்ண வேண்டும். ஆரோக்கியமான, ரசமுள்ளவையாக, திருப்தி அளிக்கும், ஆயுளை நீடித்து தூய்மைப்படுத்தி பலம் அளிக்கும், நோயற்ற மகிழ்ச்சியை தரும் அது என்ன பதார்த்தங்கள்? இது சத்விக் ஃபுட் தான். பகவானுக்கு அர்ப்பணித்து நாம் செய்யும் பொழுது அது பிரசாதமாகிறது. அதைத்தான் வந்து ஒரு பக்தன் உண்ணுவான் அப்படின்ட்டு நம்ம பார்க்கணும். இது பகவத்கீதை ஸ்லோகத்துல இருக்கும், நம்ம படிச்சோம். அது ஞாபகம் இருக்கா? சரி, ஞாபகம் இல்லைன்னா அடுத்த கிளாஸ்ல நீங்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எல்லாரும் சொல்றீங்க இந்த ஃபுட்டை பத்தி, எப்படி பகவான் எந்த உணவு கொடுத்தா திருப்திப்படுவார் அப்படின்ட்டு நம்ம பகவத்கீதைக்கு க்ளூ சொல்றேன் 9th சாப்டர்ல. அது நீங்க பார்த்துட்டு எனக்கு அடுத்த கிளாஸ்ல சொல்லுங்க. நம்ம அந்த பூ, பழம், இலை அந்த மாதிரி அதுவா பிரபுஜி? அது கொடுத்தாலே போதும்னு சொன்னாங்கல்ல. நீங்க பார்த்து சொல்லுங்க மாதாஜி. நீங்க அதை பார்த்து சொல்லுங்க. ஓகே, நீங்க ஆல்மோஸ்ட் கரெக்ட் தான். நீங்க அது வந்து கிளியரா அது என்ன அந்த ஸ்லோகமோ என்ன சொல்றாங்கன்னு சரி அடுத்த கிளாஸ்ல சொல்லுங்க. ஓகே, நான் யார்கிட்ட ஒருத்தர்கிட்ட கேட்பேன், அவங்க சொல்லணும். ஸோ அதனால எல்லாரும் ப்ரிப்பேர்டா வாங்க. ஓகே, ரைட். ஸோ மிகவும் கசப்பான, புளிப்பான, சூடான, கடுமையான, எரிகின்ற உணவு என்ன பார்த்தீங்களா? இந்த ஃப்ரைடு ஃபுட் எல்லாம் இருக்கு இல்லையா? இது துன்பம், சோகம் ஏற்படுத்தும். அது மாதிரி ஊசி போனது, சுவையற்ற, தீண்டத்தகாத பொருள்கள் எல்லாம் தொற்று நோய், மாசுபடுத்தும். அதே மாதிரி அடுப்பு ஆயிலை தரும். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த ப்ரீமெச்சூரா இதெல்லாம் இருந்துடுறாங்க, ஹார்ட் அட்டாக் அது எல்லாம் வந்து காரணம் இந்த மாதிரி ஃபுட்டு நிறைய சாப்பிட்றாங்க. அப்படி ஓகே, நம்ம என்ன சாப்பிட்றோமோ நம்ம அப்படியே ஆயிடுறோம் நம்ம. ஹரே கிருஷ்ணா. ஸோ யாகம் இப்போ டைம் ஆயிடுச்சுன்னா ஓகே, இந்த 3 கூட பார்த்து ஸ்டாப் டுடே. யாகங்களில் முக்குணங்கள் 11 முதல் 13 வரை. ஸோ யாகங்களும் முக்குணங்கள் என்ன? சத்துவகுணத்தில் இருக்கும்பொழுது எப்படி யாகம் எப்படி நடக்கிறதுனா சாஸ்திரங்களின் படி நடக்கிறது. அப்புறம் அப்படி கடமையாக செய்வது, கடமைக்கு வந்து செய்வாங்க சீரியஸா, வெகுமானம் எதிர்பார்க்காமல் செய்வது, எந்த வித பலனையும் எதிர்பார்க்கறது செய்யக்கூடிய குணங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சாஸ்திரங்கள். இது சத்துவகுணத்தில் இருக்கிறது. ஆனால்
ரஜோகுணத்தில் இருக்கிற யக்னங்கள் எப்படி? பௌதிக லாபத்திற்கு செய்வது, தற்பெருமைக்காக செய்வது. இல்லை எனக்கு வந்து பதவி வேணும், இல்லை வந்து எனக்கு வந்து பணம் வேணும், இல்லை எனக்கு வந்து ஆயுள கூட்டி கொடுக்க அப்படின்லாம் இப்போ வந்து நிறைய யாகங்கள் இதெல்லாம் பூஜை எல்லாம் பண்ணும்போது அது ரஜோகுணத்தில் இருக்கிற இதா இருக்கு, யக்னங்களாகும். தமோ குணத்தில் சொல்லவே வேணாம், அது கீழ்கண்டது இல்லாமல் செய்யப்படும் சாஸ்திரங்கள் படிப்பாக இருக்காது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து கண்டிப்பாக பௌதிக லாபத்துக்கு தான், இல்லையா? கீழ்த்தரமான இது குணங்கள் கொண்ட சம குணத்தில் செய்யக்கூடிய எல்லாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அனிமல் சாக்ரிஃபைஸ் இருக்கும், இதெல்லாம் இருக்கும். ஸோ சிம்பிளா சொல்ல போனால் சாஸ்திரங்களுக்கு புறம்பான செயல்களாக இருக்கும், அது சம குணத்தில் இருக்கக்கூடிய எண்ணங்கள். ஸோ ஆனால் சாஸ்திரங்கள் நம்ம என்ன எப்படி வழிகாட்டுது அப்படின்னா, நம்ம பிரசாதங்களை செய்தான் நாம் சாப்பிட வேண்டும், வேத மந்திரத்து பாராயணம் செய்து இருக்கிற இது மாதிரி இருக்கிற யஜ்ஞங்களும் இருக்க வேண்டும், பூஜாரிகளுக்கு தட்சணை கொடுக்கணும். ஸோ பகவான் நம்பிக்கை இருக்கும். இந்த நிலை இருந்தால் அது வந்து ஆட்டோமேட்டிக்காக சத்துவ குணத்தில் வரும். அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பூஜாரிகள் கூட வந்து ரொம்ப பியூரா இல்லாததுனால தான் வந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எண்ணங்கள் எல்லாம் அந்த முன்னாடி இருக்கிற நிலைக்கு நமக்கு இல்லை இப்போ. ஸோ அந்த அளவுக்கு வந்து இந்த உன்னதமான எண்ணங்களும் இந்த கலிகாலத்தில் செய்ய முடியாது. காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, பிராமணர்கள் பூஜாரிகளுடைய நிலையும் கூட வந்து உன்னதமான ஒரு சுச்சுவேஷன் இல்லாத ஒரு காரணம் கலியுகத்தில் அப்படின்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ நம்ம வந்து ஆஸ் அ டிவோட்டி எது பெஸ்ட் யாகம் அப்படின்னா ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை ஜபிப்பது அது சிறந்த யாகம் அப்படின்ட்டு நம்ம பார்க்கணும். ஓகே, ஸோ நமக்கு தெரியும் சத்தியுகத்தில் என்ன இருந்தது, இந்த எது என்ன என்ன யக்னம் இருந்தது, தியானம், இல்லையா? திரேத்த யுகத்தில் என்ன யாகம் அப்படின்னா, திரேத்த யுகத்தில் யாகங்கள் செய்வது. ஓகே, அப்புறம் துவாபார யுகத்தில் என்னது, பகவான் பாதங்களுக்கு சேவை செய்தார் வர்ஷம். கலியுகத்தில் என்ன என்ன யாகம், என்ன யக்னம்? ஹரே கிருஷ்ணா. கலியுகத்துல ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. கரெக்ட் கரெக்ட், நாம சங்கீர்த்தனம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. நாம சங்கீர்த்தனம் மகாமந்திரத்தை ஜபிப்பது தான் கலியுகத்துக்கு உதான யோகம் அப்படின்னு நம்ம பார்க்கணும். நம்ம யக்னம் யக்னம். ஓகே, ஸோ ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை உங்கள் உயிர் நாடியாக ஆக்குங்கள். இதுல ஒண்ணு என்ன ரொம்ப முக்கியம்னா, ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை கரெக்டா உச்சரிக்கணும், அது ஃபுல்லா கேட்கணும். நம்ம ஃபாஸ்டா சொல்றது அட்வைசபிள் கிடையாது, நம்ம கிளியரா சொல்றது தான் அட்வைசபிள். சிரவணம் கீர்த்தனம். நம்ம எவ்வளவுதான் சொல்லுவோம் ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, அத்தனை வார்த்தையும் கிளியரா கேட்கணும், நம்ம காதுல கேட்கணும். சிலவங்க வந்து இந்த சாண்ட் பண்ணும்போது சில வார்த்தைகள்லாம் கேட்கவே கேட்காது, நம்ம எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் பண்ணி ஃபாஸ்டா போவோம், ஆனா வந்து குவாலிட்டி வந்து மங்கி இருக்கும். எல்லா வேர்டு கிளியரா இருக்கணும், ஸ்பீடு தேவையில்லை, குவாலிட்டி தான் ரொம்ப முக்கியம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம வந்து இன்னைக்கு இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஸோ நாளைக்கு வந்து இது வந்து கண்டினியூ பண்ணலாம். ஸோ ஆக்சுவலி நாளைக்கு வந்து மல்லிகா மாதாஜி இருப்பாங்க, நாளைக்கு நான் இருக்க மாட்டேன். ஸோ மல்லிகா மாதாஜி எடுப்பாங்க செஷன். ஓகே, ஸோ எல்லாருக்கும் நன்றி அட்டன் பண்ணதுக்கு. ஏதாச்சும் கொஸ்டின்ஸ் ஏதாச்சும் இருக்கா, டவுட் ஏதாச்சும் இருக்கா? குருஜி ஹரேன்னு என்ன மீனிங் குருஜி? உங்களுக்கு வந்து சாண்டிங் வந்து கிளியரா நான் வந்து அந்த ஒவ்வொரு வேர்டும் எக்ஸ்பிளைன் பண்றேன். மாதாஜி இன்னைக்கு டைம் நான் சொல்ல. ஆமா, இது வந்து கிருஷ்ணர் அதே மாதிரி ராதா இவங்க நம்ம மோஸ்ட் பவர்ஃபுல். ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா இன்னும் இதுல வருது, பர்தரா வருது இந்த இதுலயே ஓம் அப்படின்ட்டு எந்த நம்ம இது செஞ்சாலும் இது சொல்லும் போது ஓம் என்றது வச்சு நம்ம ஆரம்பிக்கிறோம். ஆனா மகாமந்திரத்துல ஓம் இருக்காது. அது ஏன் அப்படின்னா அந்த டிஃபரன்சஸ் என்ன அதெல்லாம் வந்து எக்ஸ்பிளைன் பண்றேன். நம்ம ஸ்டார்ட் பண்ண கொஞ்சம் டைம் ஆகுது, நான் வந்து நெக்ஸ்ட் செஷன்ல சொல்றேன். நாளைக்கு மல்லிகா வந்து குருஜி 2 சந்தேகம், அது அப்புறமா சொல்லுங்க.
இது ஹரே சொல்லுங்க. கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே சொல்றோம். அது கிருஷ்ணர் தான் முழுமுதற் கடவுள் அப்படிங்கறதுனால ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ் ஓகே. ரெண்டாவது சென்டென்ஸ்ல ஹரே ராமா சொல்றோமே, அது ஏன் அப்படிங்கிறது? ஏன்னா இவருக்கு முன்னால பகவான் அவதாரங்கிறதுனால சொல்றோமா, அது தெரியல எனக்கு, அதுக்காக கேக்குறேன். கிளியரா சொல்றேன் மாதாஜி. அது வந்து என்னால தான் ஓகே சொன்ன ஓகே டைம் ஆகும் ஓகே. அப்படின்ட்டு. நான் சந்தேகம் கேட்கறேன், ஓகே. கோச்சுக்காதீங்க. அப்படிதான் ஏதாவது தோணும் எனக்கு. இல்ல ப்ளீஸ் எல்லாரும் வந்து டவுட் கேளுங்க. நீங்க எதுவுமே மனசுல வச்சுக்காதீங்க. எதுவும் மனசுல அதான் வச்சுக்காதீங்க. என்னோட சுபாவம் அது இது மாதிரி தெரியல. மூளையில என்ன தோன்றதோ அதை உடனே இல்ல கேட்டுருவேன். கேட்டுருணும். அதனாலதான் நம்ம கிளாஸ்க்கே வரோம் இல்லையா மாதாஜி? கண்டிப்பா கேட்கணும். ஓகே குருஜி, ஓகே. ஓகே. அதனால தப்பா நினைச்சுக்காதீங்க. சின்ன குழந்தைமா இல்ல எல்லாம் கேட்பேன், என்ன ப்ளீஸ். பண்றது? இல்ல ஓகே இந்த கேள்வி வந்து நமக்கு வந்து கேட்டவன் நிறைய டிவோட்டிஸ்க்கே தெரியாது. சொல்றேன்னு நானு நிறைய ஓகே டிவோட்டிஸ்க்கே குருஜி. தெரியாது. ஏன்னா மறந்துருக்கும் அது. எந்த கேள்வியும் வந்து நமக்கு மனசுல இருந்தா இல்ல இதை இப்ப ராத்திரி எடுத்துக்காதீங்க. நான் எல்லா படுத்துட்டே கேள்வியும் சொல்லிட்டு இருந்தேன் குருஜி. அப்ப நான் திடீர்னு யோசனை வந்தது, முழுமுதற் கடவுள் கிருஷ்ணான்னு சொல்றாரு, அப்புறம் ஏன் கீழே வந்து அடுத்த சென்டென்ஸ் வந்து ஹரே ராமா சொல்றா அப்படின்றது தோணிட்டே இருந்தது. சரி, இன்னைக்கு கிளாஸ் நீங்க ஓகே. வரவும் கேட்கவும் சரியா இருந்தது, வேற ஒண்ணும் இல்ல. இல்ல கண்டிப்பா எந்த கேள்வி இருந்தாலும் கேட்கலாம். அதே மாதிரி நான் மற்ற டிவோட்டிஸ்க்கு ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. கிளியர் ஆகும் உங்களுக்கு யாருக்கு clear ஆகும். மற்ற டிவோட்டிஸ் யாருக்காச்சும் வந்து இதை பத்தி தெரிஞ்சதுன்னா நம்ம அடுத்த கிளாஸ் டிஸ்கஸ் பண்றோம். ஓகே ஓகே குருஜி, மற்ற தேங்க்யூ டிவோட்டிஸ்க்கு குருஜி. தெரிஞ்சா அதை நம்ம டிஸ்கஸ் பண்றோம். ஓகே. ஸோ நம்ம இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான். அது நம்ம மகாமந்திரம் சொல்றோம். ஏன் மகாமந்திரம் சொல்றோம்? அது நீங்க கேட்ட மாதிரி கிருஷ்ணரை மட்டும்தான் நம்ம இது பண்றோமா, ஓம்னு இருக்க அதெல்லாம் டவுட்ஸ் வர்றதுதான் கிளாரிஃபை. ஓகே. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ குருஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா. பிரபுஜி. ஹரே பிரபுஜி நான் ஒன்னே ஹரே ஒண்ணு கிருஷ்ணா. சொல்றேன் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஒண்ணு மட்டும் சொல்றேன் சொல்லுங்க பிரபுஜி. மாதாஜி. சொல்லுங்க பயனில்லாத மாதாஜி. பயனில்லாத ஆபத்துக்கு உதவா பிள்ளை, அரும்பசிக்கு உதவா அன்னம், தாகத்து தீரா தண்ணீர், தரித்திரம் அறியா பெண்டீர், கோபத்தை அடக்கா வேந்தன், குருமொழி கொள்ளா சீடன், பாவத்தை தீரா தீர்த்தம், பயனில்லை தானே. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து இதெல்லாம் வந்து பகவத்கீதையில் எங்க வருதுன்னு நீங்க வந்து கனெக்ட் பண்ண பார்த்தீங்கன்னா பி கிரேட். இது வெரி குட் பாயிண்ட். பகவத்கீதையில பத்தி எல்லாம் சொல்லியிருக்கு. நீங்க வந்து கூகுள் சர்ச் பண்ணுங்க. பகவத்கீதையில வந்து இந்த ஒவ்வொரு பாயிண்ட்டுக்கும் எந்தெந்த ஸ்லோகம் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி நீங்க எடுத்துட்டு வாங்க மாதாஜி. ஓகே. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஏன்னா இதெல்லாம் வந்து சாஸ்திரங்கள்ல இருந்துதான் மூலம் மாதாஜி. சாஸ்திரங்கள்ல தான் இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஆமா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா ஓகே. பிரபுஜி. நீங்க மேற்கோள் பார்க்கிறேன் காமிச்சது பிரபுஜி. ரொம்ப நல்லது. நீங்க வந்து பாருங்க, அடுத்த கிளாஸ் இல்ல அடுத்த கிளாஸ் ஆனாலும் பரவாயில்ல. நீங்க இந்த 7 இதுக்கும் வந்து என்ன பகவத்கீதையில மேற்கோள் எங்க இருக்கு பாருங்க. ஹரே கிருஷ்ணா இது பிரபுஜி. எல்லாத்துக்கும் பகவத்கீதை தேங்க்யூ இருக்கு. பிரபுஜி. ஓகே. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. வெரி குட் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம இன்னைக்கு இதோட இன்னைக்கு செஷன் முடிக்கிறோம். பஞ்சாகல்பதரூபியஸ்ய கிருபா சிந்துப்ய ஏவச்ச பதிதானம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. ஹந்த கொடி வைஷ்ணவந்த கி ஜெய். Srila Prabhupada ki jai. Namacharya Haridas Thakur ki jai. All glories to assembled devotees. Thank you. Hari Hari Bol. Thank you.